हरे कृष्ण प्रियदर्शनी माता जी प्रणाम्स। हरे कृष्ण माता जी। हरे राम्स माता जी। பிரியா மாதாஜி ஹரி போல் ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம வந்துட்டு L2 கிளாஸ்ல இருக்கோம். பகவத்கீதை L2 கிளாஸ் லெவல் 2ல இருக்கோம். கிருஷ்ணாவோட பிளெஸிங்ஸில் நம்ம வந்து இன்னைக்கு 14th சாப்டர் நம்ம நல்லபடியாக பார்க்க போகிறோம். பகவானோட அனுகிரகத்தில், பரம்பரை ஆச்சாரியர்களோட அனுகிரகத்தில். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம நல்லபடியாக நம்ம மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணிவிட்டு நம்ம இன்னைக்கான அத்தியாயத்தை நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்னைக்கு வேற ஏகாதசி, ரொம்ப விசேஷமான நாள். விசேஷம். ம் ஏகாதசி அப்படின்னாலே பகவானுக்கான நாள். அதனால அன்னைக்கு வந்து அதுவும் இன்னைக்கு ஆஷாட ஏகாதசியாம் ம் மாதாஜி, ரொம்ப விசேஷமா. ரொம்ப விசேஷம் மத்தாச்சு, கண்டிப்பா. பாண்டுரங்கர் இன்னைக்கு வந்து ரொம்ப நல்லபடியா வந்துட்டு இது பண்ணுவாங்க அங்க அந்த இது அவங்களோட டெம்பிள்ல. ஹரிபோல் ஹரே கிருஷ்ணா. ஓகே, அதாவது சைன ஏகாதசின்னு சொல்லுவாங்க. அதாவது தேவர்களுக்கு வந்து நைட் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்வாங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம வந்து 14th சாப்டர் நம்ம நம்ம பார்க்குறோம். குணத்திரை விபாக யோகம் அப்படின்றத பார்க்குறோம். ஜட இயற்கையின் முக்குணங்கள் அதை நம்ம வந்து பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணிடலாம். பகவானுக்கு, பரம்பரைக்கு, ஆச்சாரியர்களுக்கு நம்மளோட நன்றிகள். இத்தனை கோடான கோடி உயிரினங்களுக்கு நடுவில் நம்மளுக்கெல்லாம் பகவத்கீதை லேர்ன் பண்ணணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு அனுகிரகத்தை பகவான் நமக்கு கொடுத்தது. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரையில் நம்ம லேர்ன் பண்ணுறோமே. அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரையில் என்ன விசேஷம் அப்படின்னா, பகவானோட உபதேசத்தை அப்படியே நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. அதுதான் சரிங்களா. பகவானை நம்ம எப்படி அடையணுமோ அந்த மார்க்கத்தை நல்லபடியாக நம்மளுக்கு காமிப்பாங்க. ஸோ அந்த வகையில் நம்மளுக்கு வேற எங்கெங்கேயோ போய் நம்ம மாட்டிக்காம நல்லபடியாக பானஃபைட் பரம்பராவில் அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரையில் நம்ம வந்து இருக்கோம். அந்த ஒரு விஷயம். இந்த மாதிரி பகவானுக்கு நம்ம நிறைய நன்றிகள் சொல்லலாம். இதனால நம்ம வந்துட்டு இன்னைக்கு நம்ம மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணுவோம். நம்மளோட கிராட்டிடியூடோடையும் நம்ம வந்து நல்லபடியாக பக்தியில் ப்ராக்ரஸ் ஆகணும். இந்த பிறவி நமக்கு கடைசி பிறவியாக இருக்கணும் அப்படின்னும் நம்ம பிரார்த்தனை பண்ணிப்போம். பக்தியில் ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்ட்டு. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरुर्श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवती पौषत्य देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். நம்ம நல்லபடியாக நம்ம இப்போ L2ல 14th சாப்டர் நம்ம பார்ப்போம். நேற்றுக்கு அத்தியாயத்தில் 13வது அத்தியாயத்தில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, காரணம் குண சங்கோஷ அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். சரிங்களா. என்னென்னா குணங்களோட ஆத்மா சம்பந்தப்படுறதுனால, குணங்களோட அடிப்படையில் நம்மளோட செயல்கள்லாம் இருக்கிறதுனால
நம்மளுக்கு கர்ம பலன்கள் ஏற்படுது அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரிங்களா? அதனால நம்ம என்ன பண்றோம்? நெறைய பிறவிகள் நம்ம எடுக்கிறோம் அப்படின்றத நம்ம பர்த், டெத், லைஃப் சைக்கிள்ல இருக்கோம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்போ குணங்களோட நம்ம சம்மந்தப்படுறதுனால, நமக்கு இந்த மாரி பர்த், டெத், லைஃப் சைக்கிள் இருக்கு அப்படின்னும்போது, நம்ம அந்த குணங்கள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் நம்ம வந்து அதுலேருந்து சுத்த சத்துவ குணம், அதாவது குணங்கள்லேருந்து விடுதலையாகி சுத்த சத்துவ குணத்த நம்ம அடையணும். ஏன்னா காரணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சா தான் நம்மளால அதுலேருந்து வெளியில வர முடியும் இல்லைங்களா? எந்த ஒரு ப்ராப்ளத்துக்கும், எதனால நம்மளுக்கு பிரச்சனை? அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சா தான் அதுலேருந்து நம்மளால வெளியில வரதுக்கான மார்க்கத்த கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த முக்குணங்கள்ல நம்ம செயல்படுறதுனால தான் நம்மளுக்கு பிறப்பிறப்பு சுழற்சின்னா, அப்ப இதுலேருந்து எப்படி வெளியில வர்றது? அதுக்கப்புறம் எப்படி நம்ம பக்தி பண்ணி பகவானை அடையறது? அதுதான் சரிங்களா? ஏன்னா முக்குணங்கள்லேருந்து வெளில வந்துட்டாலே நம்ம பகவான்ட்ட தான் பக்தி பண்றோம்னு அர்த்தம். பகவான்ட்ட பக்தி பண்றோம்னா ஆட்டோமேட்டிக்கா முக்குணங்கள்ல நம்ம இல்லன்னே அர்த்தம். சரிங்களா? அதுதான் புரிதல். எப்பயுமே பக்தி தான் நமக்கு வந்துட்டு பிரதானமா இருக்கணும் நம்மளுக்கு. அர்ஜுனனுக்கு குருவியோட கண்ணு தெரிஞ்ச மாரி, நமக்கு வந்து பகவான் மேல பக்தி, அன்பு. பக்தினா வந்து ரிச்சுவல்ஸ் கிடையாது. ஆ இது வந்து அன்பு. நம்மளோட அன்ப நம்ப பகவானுக்கு வெளிப்படுத்துறது. சரிங்களா? ஸோ அந்த வகையில ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இன்னைக்கான கிளாஸ நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த குணங்கள பத்தின ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வந்துட்டு நேத்துக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். அவங்களோட இயல்புகள்லாம் எப்படி இருக்கும்? அவங்க என்ன மாரி புத்தகங்கள் வாசிப்பாங்க? என்ன மாரி அவங்களுடைய செயல்கள் இருக்கும்? ஆ அவங்க என்ன மாரி இசையெல்லாம் கேட்பாங்க? அவங்க என்ன மாரி இடங்கள்லாம் ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுவாங்க? உணவு என்ன மாரி உணவு எடுத்துப்பாங்க? அவங்க மனநிலை எப்படி இருக்கும்? இதெல்லாம் நம்ம பார்த்தோம். சரிங்களா? பொதுவா சொல்லணும்னா, அ சந்தோஷமா இருக்கிறாங்க ஒரு ஃபேமிலில அப்படின்னா, அவங்க சாத்வீக குணத்தில இருக்கிறவங்களா இருப்பாங்க. ஆ அதுக்கப்புறம் வந்து ஒரு மாரி நெறைய ஆசைகளோட, பரபரப்பா ஒரு மாரியான ஃபேமிலியா இருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து ரஜோகுணத்தில இருக்காங்க. அதே வந்து சண்டை, சச்சரவு இந்த மாரியான விஷயங்கள்ல ஈடுபட்டுருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து தமோகுணத்தில இருக்காங்க அப்படின்றத நம்ம நேத்திக்கு நம்ம பார்த்தோம். சரிங்களா? இன்னைக்கு நம்ம நல்லபடியா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஸ்லோகங்களோட நம்ம பார்க்கலாம். பகவான் நமக்கு என்ன உபதேசம் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு நம்ம மேல ஆசைப்பட்டு, ஆசையா நமக்காக. சரிங்களா? அதுல வந்து ஃபர்ஸ்ட்டு ஸ்லோகத்துல புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், "எல்லா ஞானங்களிலும் உயர்ந்ததான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகின்றேன். இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலை அடைந்துள்ளனர்." அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? ஸோ என்ன அப்டின்னா, இதுவரைக்கும் குடுத்த ஞானத்துல உயர்ந்த ஞானமான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு தருகிறேன் அப்படின்னு. பகவான் நெறைய நாலேட்ஜ் நம்மளுக்கு குடுத்துட்டே வராங்க. இல்லைங்களா? நம்ம வந்து 9த் சாப்டர்லயே என்ன பண்ணிட்டுருக்கோம், பகவத்கீதையே நாலேட்ஜ், வேதம் நாலேட்ஜ். அந்த வகையில கர்ம யோகத்துல கர்மாவ பத்தின நாலேட்ஜ் சொன்னாங்க. பக்தி யோகத்துல பக்தி பத்தின நாலேட்ஜ். அதுவும் அவங்களோட ஐஸ்வர்ய ஞானம், விஸ்வரூபம் எல்லாமே பகவான் வந்து நமக்கு எப்படிலாம் அவங்க எல்லாத்துலயும் ஊறியிருக்காங்க, எல்லாமே நமக்கு சொல்லிட்டு இருக்காங்க. உபதேசம் குடுக்குறாங்க. ஸோ அந்த வகையில இப்ப நமக்கு என்ன குடுக்குறாங்க அப்டின்னா, அ ஒரு இன்னும் உயர்ந்த ஞானத்த குடுக்குறாங்க. இந்த ஞானத்த தெரிஞ்சுக்கிட்டதுனால முனிவர்கள்லாம் வந்து அந்த தெய்வீக பக்குவ நிலையை அடைந்துள்ளனர் அப்டின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இப்போ முனிவர்கள்லாம் எப்டி இருப்பாங்க? அப்டின்னா தபஸ் பண்ணுவாங்க. ஜட உலகத்துலேருந்து விலகி இருப்பாங்க. இல்லைங்களா? அப்பன்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு இந்த நாலேட்ஜ் நல்லா தெரியுது. இந்த முக்குணங்களோட சம்மந்தப்பட்டா நம்ப பிறப்பிறப்பு சுழற்சில வந்துருவோம். அப்படின்னு அவங்களுக்கு தெரியுது. சரிங்களா? குணங்கள்ல நம்ம எந்த செயல்கள் செஞ்சாலும், அது நம்மள பந்தப்படுத்தும். பர்த், டெத், லைஃப் சைக்கிள்ல தான் இருப்போம். அப்படின்றது அவங்களுக்கு தெரியறதுனால, அவங்க என்ன பண்றாங்க? ஜட உலக விஷயங்கள்லேருந்து விலகி, தபஸ்ல தங்கள ஈடுபடுத்திக்கிறாங்கன்றத பார்க்குறோம். தங்கள பியூரிஃபை பண்ணிக்கிறாங்க. ஆ அந்த அஷ்டாங்க யோகம் முறையில யம, நியம, ஆசன, பிராணாயாம, பிரத்யாஹாரா, தாரணா, தியானா, சமாதின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த நிலையில தன்னை பியூரிஃபை பண்ணி என்ன பண்றாங்க அவங்க ஜட உலகத்திலேருந்து விலகி, முக்குணங்கள்லேருந்து விலகி, சமாதி நிலை, அந்த ட்ரான்ஸ் ஆத்ம நிலைக்கு தன்னை உயர்த்திக்கிறாங்கன்றத பார்க்குறோம். இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலையை அடைந்துள்ளனர். அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ நம்மளும் தெரிஞ்சுக்கணும். முனிவர்கள்னா ஜட உலகத்திலேருந்து விலகி, பக்குவ நிலை அடைஞ்சிருக்காங்க. அது ஆத்ம நிலையில இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதே மாரி நம்மளும் என்ன பண்ணணும்? இந்த முக்குணங்கள்லேருந்து விலகி இருக்கணும். ஏன் அப்படின்னா, அதுதான் நம்மளுக்கு பிரச்சனையே. சரிங்களா? நம்மளுக்கு வந்து காஷன். ரோட்ல நம்ம போறோம், ஒரு இடத்துல அபாயம் இருக்குன்னா என்ன பண்ணுவாங்க? காஷன் அப்படின்னு போடுவாங்க. கவனமா இருங்க அப்படின்னு. நம்ம என்ன பண்ணுவோம்? ஜாக்கிரதையா நம்ம போவோம். இல்லையா? அந்த ஆபத்துல நம்ம மாட்டிக்காம. அதே மாரி இந்த முக்குணங்கள்ல நம்ம இருந்து செயல்கள் பண்ணோம்னா, நம்ம பர்த்டேத்துல சைக்கிள்ல வந்துரும். ஆனா நம்மளுக்கு அதான் வந்து என்னது பிரச்சனை. அப்ப அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? கவனமா இருக்கணும். அந்த கவனமா இருக்கிறது தான் என்னன்னா, பக்தியில இருக்கிறது. சரிங்களா? ஸோ இப்ப நம்ம வந்து 14.2 ஸ்லோகத்துல இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவன் என்னைப் போன்ற தெய்வீக இயற்கையை அடைய முடியும். பகவான் எவ்வளோ அழகா சொல்றாங்க பாருங்க. அவங்கள மாரி தெய்வம் இயற்கை. அப்பன்னா என்னது? சச்சிதானந்த சொரூபம். பகவான் எப்படி இருக்காங்க? முக்குணங்கள்லேருந்து விலகி இருக்காங்க. முக்குணங்கள விட உயர்ந்த நிலையில் இருக்காங்க.
தெய்வீகமான நிலையில் இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த நிலையை நம்ம அடைய முடியும். நம்மளும் நம்மளோட இந்த சோல் பொசிஷன்ல நம்மளும் இருக்க முடியும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். முக்குணங்களோட இருந்தோம் அப்படின்னா சரீரம் சார்ந்த விஷயத்துல இருப்போம். அதே வந்து முக்குணங்கள்லேருந்து விலகி இருக்கிறோம் போது ஆத்ம நிலையில நம்ம இருக்கிறோம். அப்போ ஆத்ம நிலையில் நம்ம ஆத்மா எப்படிப்பட்டது? சச்சிதானந்தம். பகவானோடது சச்சிதானந்த சொரூபம். அப்போ நம்ம எந்த நிலை அடைகிறோம்? அந்த ஆத்ம நிலை அடைகிறோம். பகவானோட தெய்வீக இருக்கையை நம்ம அடைகிறோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இவ்வாறு நிலை பெற்ற பின் அவன் படைப்பின் போது பிறப்பதோ பிரளயத்தின் போது தொல்லிடுவதோ இல்லை அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அப்போ நம்ம ஆத்ம நிலையில் நம்ம வந்ததுக்கப்புறம் இந்த பிறப்பு இறப்பு இந்த உலகம் பகவான் வந்து கிரியேட் பண்ணுறாங்க இல்லையா? அப்போ நம்ம வந்து லைஃப் சைக்கிள் எடுக்கிறதும் இல்லை. அது மாதிரி பிரளயத்தின் போது தொல்லை வர்றதும் இல்லை. எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் சமாதி நிலை நம்ம பார்த்தோம் இல்லையா? சமாதி நிலையில் எப்படி இருப்பாங்க? தன்னுள்ளேயே இன்பமுற்று பிற விஷயங்கள்னால அவங்க வந்து டிஸ்டர்ப் ஆகாம இருப்பாங்க நம்ம பார்த்தோமா? ஸோ அந்த மாதிரி ஆத்ம நிலையில அவங்க இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? ஆ முக்குணங்களால் கலங்கப்படாத ஞானம் தெய்வீக ஞானம் ஆகும். முக்குணங்களோட தாக்கம் இல்லாத ஞானம் தெய்வீகமான ஞானம். கிருஷ்ணர் அப்படிப்பட்ட ஞானத்தை நமக்கு குடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இத வந்து நம்ம வந்து கையில எடுக்கிறது, எடுக்காது நம்ம கையில தான் இருக்கு. அந்த ஃப்ரீ வில் நம்ம தான் வச்சிருப்போம். சரிங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம தான் கரெக்ட்டா ஹேண்டில் பண்ணணும். நம்ப வந்து பகவான் குடுத்த ஞானத்த எடுத்துட்டு பக்தி பண்ணி பகவான அடையணும். அது நம்ம கையில தான் இருக்கு. இல்லப்பா எனக்கு வேண்டாம் அதெல்லாம் அப்படின்னு நம்ம வந்து இந்த ஜட உலகத்திலே முக்குணங்களோட தாக்கங்களே இருந்து பிறப்பிறப்பு சுழற்சியில இருக்கோம் அப்படின்னாலும் அது நம்ம கையில தான் இருக்கு. சரிங்களா? ஸோ நம்ம தான் டிசைட் பண்ணணும். ஆனா நம்ம என்ன பண்ணணும்? நல்லதே நம்ப டிசைட் பண்ணணும். மெட்டீரியல் விஷயங்களே நம்ம அத தானே பண்ணுவோம். நல்ல விஷயத்த தானே செய்வோம். நமக்கு எது நல்லதோ அதானே செய்வோம். அப்ப அது மாரி நம்ம ஆன்மீகத்துல நல்லதே நமக்கு என்னவோ அத தான் நம்ம செய்யணும் எப்பயும். அதுதான். சரிங்களா? ஸோ அந்த வகையில 14.3 ஸ்லோகத்துல பரதனின் மைந்தனே பிரம்மன் எனப்படும். அதுவும் பக்தி வந்து ரொம்ப ஏதோ கஷ்டப்பட்டு செய்றதான்னா இல்ல. நம்ம அன்ப கிருஷ்ணாட்ட வெளிப்படுத்துறோம். இயல்பு. அன்ப வெளிப்படுத்துறதுன்றது நமக்கு இயல்பா வர்றது தானே. அந்த அன்ப நம்ம பகவானுக்கு நம்ப அழகா நம்ப வெளிப்படுத்துவோம். ம். ஸோ அதனால அது கஷ்டமான ஒரு விஷயமா அப்டின்னா இல்ல. அதுவும் ஈஸியான விஷயம் தான். அது யாருக்கு? கிருஷ்ணாவுக்கு. கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணாவுக்கு நம்ம வெளிப்படுத்துறோம் அப்படின்னும்போதே, அது வந்துட்டு என்னது, ரொம்ப அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும். அவங்களோட நாமம், அவங்களோட ரூபம், அவங்களோட குணம், அவங்களோட லீலைகள், அவங்க குணங்கள்லாம் தெரிய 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 நம்மளுக்கு அவங்களுக்கு மேல பக்தி பண்ணாம ஏன் இருக்கிறோம் ஏன் இருக்கிறோம்னு தோணும். அவ்வளோ அழகா நம்மளுக்கு அவங்களுக்கு பக்தி செய்யறதுக்கு ஆசை வரும். சரிங்களா? ஸோ பரதனின் மைந்தனே பிரம்மன் எனப்படும் மொத்த ஜட வஸ்துக்களும் ஒரு கருவறையாகும். அந்த பிரம்மனை ம கருவறை கருவுற செய்து அனைத்து ஜீவாத்மாக்களின் பிறப்பினையும் பிறப்பினையும் நானே சாத்தியமாக்குகின்றேன் அப்படின்றத பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. அதாவது இந்த ஜட உலகம் அப்படின்றது வந்து பகவான் வந்து கிளான்ஸ் பண்றாங்க. உருவாக்கம் அப்படின்னு ஆரம்பிக்கும்போது இந்த மகா தத்துவா அப்படின்றது வந்து இருக்கும். சரிங்களா? இந்த மெட்டீரியல் ஸ்கை இருக்கும். அதுல வந்து பகவான் வந்து ஒரு கிளவுட் மாரி இருக்கும். சரிங்களா? மேகம் மாரி இருக்கும். அத வந்து பகவான் வந்து பார்ப்பாங்க. பார்க்கும்போது என்ன ஆகும்? எல்லாமே இயங்க ஆரம்பிச்சிடும். ஸ்டார்ட் ஆயிடும். கிரியேஷன் ஸ்டார்ட் ஆயிடும். சரிங்களா? ஸோ அந்த வகையில இந்த மெட்டீரியல் இயற்கைன்றது கருவறை மாரியும், பகவான் என்ன பண்றாங்க? அத கருவுற செய்றாங்க. லிவிங் என்டிட்டில நம்ம பகவான் கிட்ட இருந்து வரோமா, அப்ப எல்லாரும் நம்ம என்ன பண்றோம்? இந்த ஜட உலகங்களுக்குள்ள புகுந்து, அதுக்கப்புறம் நம்ம என்ன ஆகுறோம்? நம்மளோட கண்டிஷன் லைஃப்ப நம்ம ஸ்டார்ட் பண்றோம் இல்லையா? ஸோ அந்த வகையில இந்த பிரம்மனை கருவுற செய்து, பிரம்மன்றது மெட்டீரியல் நேச்சர் சரிங்களா? அனைத்து ஜீவாத்மாக்களின் பிறப்பினையும் நானே சாத்தியமாக்குகின்றேன். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதுலேருந்து நம்ம யார்ட்டேருந்து வரோம்? நம்மளோட ஆதாரம் என்ன? ஏன்னா நம்ம நெறைய ஸ்லோகங்கள படிச்சோம். 11த் சாப்டர்ல கூட படிச்சோம். நீங்களே பரம்பிரம்மம், நீங்களே அடைக்கலம், நீங்களே ஆதாரம் அப்படின்றது அர்ஜுனன் சொல்லியிருந்தாங்கன்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப இது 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 இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு தெரியுதா? நம்ம யார்கிட்டேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. நம்மலாம் பகவானோட திருமேனியிலேருந்து வந்திருக்கோம். பகவானோடவங்க நம்மலாம். சரிங்களா? அத நம்ம ரியலைஸ் ஹரே பண்ணணும். கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ண. பிரம்மன் என்ன கரெக்ட். சொன்னீங்க மாதாஜி? பிரம்மன். பிரம்மன் மெட்டீரியல் நேச்சர் மாதாஜி. ஜட இயற்கை. தேங்க்யூ மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரியா? ஸோ அதனால இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஸ்லோகம். நம்மளோட ஆத்தாரமே யாரு? பகவான். நம்மளோட அடைக்கலம் யாரு? பகவான். சரிங்களா? இந்த ஜட இயற்கை எதுக்காக பகவான் உருவாக்குறாங்க? நம்மளுக்கெல்லாம் சான்ஸ் குடுக்குறாங்க, வாய்ப்பு. நீ பக்தி பண்ணி இந்த ஜட உலக வாழ்க்கையிலேருந்து வெளியில வந்து என்னோட லோகத்துக்கு வந்துடு. அப்படின்றதுக்கான வாய்ப்பா குடுக்குறாங்க. ஆனா நம்ம அத என்ன பண்றோம்? அத நம்ம பயன்படுத்துறதே இல்ல. நம்ம வேற ஏதோ இம்பார்ட்டன்ட்ன்னு நெனச்சுட்டு நம்ம போயிர்றோம். சரிங்களா? சின்ன சின்ன இந்த
கண்ணாடி துகள்கள்லாம் ரொம்ப பெருசா தெரிஞ்சு அதுலலாம் இது கிடைச்ச நல்லா இருக்குமே, அது கிடைச்ச நல்லா இருக்குமே, அதுல போய் பிஸியா நம்ம என்னென்னமோ எடுத்துட்டு இருக்கிறோம் இல்லையா? ஆனா இந்த பக்கம் பகவான் நம்மளுக்கு வைடூரியம் அந்த மாதிரியான உயர்ந்த விஷயத்தை நம்மளுக்கு வச்சிருக்கிறாங்க, சிந்தாமணி கல் மாதிரி. சரிங்களா? வாய்ப்பு, இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில் உனக்கு நான் மனித பிறவை கொடுத்துருக்கேன், இந்த மனித சரீரத்தை நீ நல்லபடியா பயன்படுத்தி க்ஷேத்திரத்தை, க்ஷேத்திரஜனான நம்ம ஆத்மா பரமாத்மாவோட கைடன்ஸ்ல நல்லபடியா பயன்படுத்தி பக்தி பண்ணணும். அதுதான் அந்த க்ஷேத்திரத்தை சரியா யூஸ் பண்றதுக்கான முறை. அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சு நம்ம என்ன பண்ணணும், பகவான்கிட்ட நம்ம பக்தி பண்ணி பகவானை நம்ம அடையணும். அப்படி இல்லையா மறுபடியும் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த கிரியேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி பகவானோட திருமேனிக்குள்ளாரியே கண்டிஷன்ஸ் சொல்லாவே உள்ளார போயிடும். சரிங்களா? திருப்பி அவங்க எப்போ கிரியேட் பண்றாங்களோ அப்பதான் நமக்கு மறுபடியும் அடுத்த வாய்ப்புன்றது கிடைக்கும். சரிங்களா? அதுலயும் மனித பிறவின்றது ரொம்ப ரேரா தான் கிடைக்கும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அதனால நம்ம வந்து இந்த பிறவியை வந்து நம்ம ரொம்ப கேர்லெஸ்ஸாக எடுத்துடக்கூடாது. சரி பரவாயில்ல அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி எடுத்துடவே கூடாது. இது ஒரு பெரிய ப்ராசஸ். சரிங்களா? ஸோ அதனால நம்ம வந்துட்டு இந்த பிறவி இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். கிரியேஷன் எப்படி பண்றாங்க, பகவான் எப்படி இந்த உலகங்கள்லாம் இயங்கிட்டு இருக்கு. அப்பதான் தெரியும். ஓ! நம்ம வந்து இந்த பிறவி ஹியூமன் லைஃப் ரொம்ப ரேரா கிடைச்சது. இதோட வேல்யூ என்ன நம்மளுக்கு தெரியும். அப்பதான் நம்மளுக்கு வந்து இந்த பிறப்பிறப்பு விஷயத்துலேருந்து எப்படி வெளியில போறது? இந்த விஷயங்கள நம்மளுக்கு புரிதலே அப்பதான் நம்மளுக்கு வரும். பக்தியோட இம்பார்ட்டன்ஸ நம்மளுக்கு அப்பதான் தெரிய வரும். சரிங்களா? நம்ம இவ்வளோ நாள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கோம். எவ்வளோ தப்பான விஷயத்துல நம்ம வந்து நம்மள ஈடுபட்டு எவ்வளோ அறியாமையில இருந்திருக்கோம். அதெல்லாம் நம்மளால ரியலைஸ் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அதனால நெறைய பாகவதம் கேட்கணும், பகவத்கீதை கேட்கணும். பானஃபைட் பரம்பராலேருந்து. ஸோ அப்பதான் நம்மளோட பொசிஷன் என்னன்னு தெரிஞ்சு நம்ம வந்து என்ன பண்ணணுன்றது நம்மளுக்கு தெரியும். அதனால தான் பகவத்கீதைன்றது லைஃப் மேனுவல். சரிங்களா? மோட்டிவேஷனல் தெரப்பி. ம். கஷ்டங்கள்லாம் இருந்தது. அர்ஜுனனுக்கு போர் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்களா? இல்ல. போர் பண்ணணும். அந்த அந்த சேலஞ்சஸ் இருந்தது. ஆனா, அதே சேலஞ்சஸே அவங்க எப்படி பண்ணாங்க? பகவத்கீதை கேட்டதுக்கு அப்புறம் பகவான் கிட்ட இருந்து ரொம்ப ஹேப்பியா பண்ணாங்க. அந்த சேலஞ்சஸ எதிர்த்து நல்லபடியா அவங்களால முன்னேற முடிஞ்சது இல்லையா? ஸோ அதுதான் நம்மளுக்கு லெசன். பகவத்கீதை கேட்ட உடனே பகவான கும்பிட்டோனே நம்ம கஷ்டம்லாம் போயிடணும்னு இல்ல. அந்த கஷ்டத்த நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணணும்? அதுதான் இம்பார்ட்டன்ட்டு. சரிங்களா? கஷ்டம் இருக்க தான் செய்யும். ஏன்னா நம்ம பண்ண கர்மா அப்படி. இல்லையா? ஸோ அந்த கஷ்டம் இருக்க தான் செய்யும். அத நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணணும்? அப்படின்றது தான் நம்மளுக்கு மோட்டிவேஷனல் தெரப்பியா பகவானுடைய உபதேசங்கள் நமக்கு வந்து இருக்கும். சரிங்களா? அதே மாரி ஆ நம்மளுக்கு வந்து லைஃப் மேனுவல் நம்ம வாழ்க்கை நம்ம எப்படி வாழணும்? அப்படின்றத நம்ம பகவத்கீதையிலேருந்து தான் நம்ம லேர்ன் பண்றோம். அதுக்காக தான் பகவான் இத நம்மளுக்கு குடுத்துருக்காங்க. போர்க்களமான வாழ்க்கையில, போராட்டமான வாழ்க்கையில பகவானோட உபதேசம் தான் நமக்கு ஆதாரம். சரிங்களா? அத புடிச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும்? போராட்டம் இருக்க தான் செய்யும். போராட்டம் போயிடாது. ஆனா, நம்ம வந்து அத எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணணுன்றது நம்மளுக்கு தெரிய வரும். சரிங்களா? அதனால மோட்டிவேஷனல் தெரப்பி, லைஃப் மேனுவல் நமக்கு. ஸோ அந்த வகையில பகவான் தான் எல்லாமே, அனைத்தும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு பக்தி பண்ணணும் அவங்களுக்கு. ஸோ அவங்க தான் வந்து நம்மள என்ன பண்றாங்க? அவங்களோட திருமணில தான் நம்ம வரோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ அதனால ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிருஷ்ண பக்தி அப்படின்றது. 4வது ஸ்லோகத்துல குந்திமகனே எல்லா உயிர்களும் இவ்வுலகில் பிறப்பினால் சாத்தியமாக்கப்படுகின்றன. மேலும் நானே விதையளிக்கும் தந்தை என்பதை புரிந்து கொள்ளப்பட வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நம்ம தான் பகவானோட திருமேனிலேருந்து வரோம். ஸோ பகவான் தான் நமக்கு என்னது? தந்தை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? திருப்பி நம்ம பகவானோட திருமணியில் தான் ஐக்கியமாவோம். ஒரு வேளை பகவானோட லோகத்தை அடையலைன்னா. சரிங்களா? எப்படினாலும் நம்ம பகவான்ட்ட தான் இருப்போம். அது ஹேப்பியா நம்ம ஃபீல் பண்ணுவோம். நம்மள தனியா விடலப்பா. கண்டிஷன் லைஃபா இருந்தாலும் நம்ம கூட இருக்காங்க. ஆன்மீக உலகத்துல நம்ம கூட இருக்காங்க. எப்பயும் நம்ம கூட இருக்காங்க. அதுவே ஒரு பெரிய என்ன சொல்றது? ஒரு ரிலாக்சேஷன் நமக்கு இல்லையா? நம்ம தனியா இல்ல. பகவான் நம்ம கூட இருக்காங்க அப்படின்றது. ஹரே கிருஷ்ணா. இப்போ 14.5 ஸ்லோகத்துல ஜட இயற்கை சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகிய முக்குணங்களால் ஆனது. அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஜட இயற்கை, இந்த ஜடை உலகங்கள் சரிங்களா? எதால செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த 24 எலிமெண்ட்ஸ். சரிங்களா? ஆனா மெயினா இன்டராக்ஷன் வந்து இயங்கிட்டு இருக்கிறதுக்கு என்ன விஷயமா இருக்கு அப்படின்னா, இந்த குணங்கள். அந்த குணங்கள் 3 இருக்கும். அந்த குணங்களோட ஆத்மா வந்து சம்மந்தப்படும்போது, செயல்கள் செய்யும்போது இயங்க ஆரம்பிச்சுரும். இல்லையா? அ செயல்களுக்கான பலன அனுபவிக்கிறதுக்காக நம்ம பிறப்பு ப்ரொசஸ்ல ஸோ ஆக்டிவா வந்துட்டு இயங்கிட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் ஜட இயற்கை வந்து சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகிய 3 குணங்களால் ஆனது. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ச்சுனா, நித்தியமான உயிர்வாழி நம்ம தான் ஆத்மாக்கள். இயற்கையின் தொடர்பில் வரும். நம்ம பார்த்தோமா காரண குண சங்கோஷன்னு, அது மாதிரி இந்த முக்குணங்கள் ஜட இயற்கையோட வரும் தொடர்பினால், அப்போ தொடர்பு வரும்போது, இந்த குணங்களினால் கட்டுப்படுத்தப்படுகின்றான். அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதான் நம்ம நேத்திக்கு பார்த்தது. நம்மலாம் இந்த பொம்மலாட்டத்துல இருக்கிறவரை, இந்த பொம்மைகள் மாரி. சரிங்களா? அதுல வந்து இந்த யாரு கயிற வச்சுட்டு ஆட்டுறாங்களோ, அதுக்கு ஏத்த மாரி தான் இந்த பொம்மைகள்லாம் செய்யும்.
ஆனா நம்ம எப்படி மாயையில இருக்கோம்னா, நான் ஏன் விருப்பப்படி இருக்கேன்ற மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அப்படி கிடையாது. சரிங்களா? என்ன ஆகுது? நம்மள ஆத்மாக்கள் இருக்கோம். இந்த ஜட இயற்கை முக்குணங்களாலான ஜட இயற்கையில நம்ம சம்மந்தப்படும்போது, நம்ம வந்து ஒரு விஷயத்த ஆசைப்படுறோம். ஆசை அங்கதான் ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? ஒரு விஷயத்த நம்ம ஆசைப்படுவோம். அது இயல்பு. ஆசைப்படுறதுன்ற இயல்பு. ஆனா நல்லதே ஆசைப்படணும். நம்ம பிள்ளைங்க கூட இருப்பாங்க. இப்போ எக்ஸாம் வருது, டிவி பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க, படிக்கணும்னு சில பிள்ளைங்க ஆசைப்படுவாங்க. டிவி பார்க்கணும்னு ஆசைப்படுற பிள்ளைங்க நம்ம என்ன பண்ணுவோம்? அது தப்புப்பா செய்யக்கூடாதுன்னுவோம். படிக்கணும்னு ஆசைப்படுற பிள்ளைங்களுக்கு அதுங்களுக்கு ஏதுவான விஷயத்த நம்ம செஞ்சு கொடுப்போம். அவங்களே அது சரியா செய்வாங்க இல்லையா? ஸோ அப்போ அது எல்லா விஷயத்துலயும் அந்த மாதிரி தான். அது மாதிரி ஆசைப்படுறதுன்றது இயல்பு. ஆனா எப்படி ஆசைப்படணும்னு நமக்கு தெரியணும். அதுதான் அங்க விஷயமே. அதனால தான் மனதை எண்ணில் நிலைநிறுத்து அப்படின்றாங்க. பகவான் நாமரூப குணநிலைகள்ல கிருஷ்ணா மேலேயே நம்ம ஆசைப்படணும். சரிங்களா? பேராசைப்படணும். ஸோ அதனால ஆசைப்படும்போது இந்த ஆத்மா என்ன பண்ணுது? ஒரு விஷயத்த ஆசைப்படுது. சரிங்களா? அப்ப என்ன பண்ணும்? சாத்வீகமான முறையில தர்மப்படி அத அடையணும் அப்படின்னு நெனச்சா, சாத்வீக குணத்திலிருந்து சாத்வீக குணத்துக்கு ஏத்த செயல்கள செய்வாங்க. சரிங்களா? அப்போ அவங்களுக்கு புண்ணிய செயல்கள், அதோட பலன்கள் கிடைக்கும். அதே ராஜச குணத்துல சம்மந்தப்பட்டு எனக்கு ச சுயநலமா யோசிச்சு, நெறைய ஆசைகள் நான் அடையணும் வாழ்க்கையில அப்படின்னு இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ரஜோகுணத்தின் அடிப்படையில அவங்களோட செயல்கள் இருக்கும். ரஜோகுணத்தோட கட்டுப்பாட்டுல இருப்பாங்க. தமோ குணத்துல யார் அழிஞ்சு போனா எனக்கு என்ன? நான் நல்லா இருந்தா போதும். மத்தவங்க கஷ்டப்பட்டா தான் அதுல சந்தோஷம் எனக்கு அப்படின்னு இருப்பாங்களே சிலவங்க. அவங்க வந்து தமோ குணத்தோட தாக்கத்துல இருந்து அந்த மாரி செயல்கள் செய்யும்போது தமோ குணத்தோட கட்டுப்பாட்டுல இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாரி ஆனா இந்த எந்த செயல் செஞ்சாலும் இந்த 3 விஷயத்துல வந்துரும். நம்ம என்ன செயல் செஞ்சாலும் இந்த 3 விஷயத்துல அது வந்துரும். 3 குணத்துல வந்துரும். சரிங்களா? ஸோ அதுக்கேத்த கர்ம பலன அனுபவிச்சு நம்ம என்ன பண்றோம்? வாழ்க்கைன்ற இந்த பர்த், டெத், லைஃப் சைக்கிள நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்ப நம்ம இதுலேருந்து வெளியில வரணும்னா, இதுக்கு இப்ப நம்ம கையெல்லாம் கட்டுப்பட்டுருக்கா? இப்ப நம்மளுக்கு உயர்ந்து யார் இருக்கா? இந்த குணங்களுக்கு உயர்ந்து யார் இருக்கா? யாரு கட்டுப்படாம இருக்கா? தெய்வீக நிலையில யார் இருக்கா? கிருஷ்ணா, பகவான். அப்ப நம்ம அவங்களுக்கு பக்தி பண்ணும்போது, நம்ம என்ன பண்ணப்படுவோம்? இந்த முக்குணங்களோட தாக்கங்கள் இல்லாம, நம்ப பக்தி சேவையில ஈடுபடும்போது, பகவான நம்ப திவ்யமா நம்ம போய் அடைஞ்சிருவோம். சரிங்களா? ஸோ அதுதான் ஒரே பாதை, மார்க்கம். இதுதான் இந்த சாப்டரோட எசன்ஸே. சரிங்களா? ஸோ அதுதான் நம்ம 14.26 ஸ்லோகத்துல நம்ம பார்க்க போறோம். ஸோ அந்த வகையில முக்குணங்கள் இருக்கு. அந்த முக்குணங்கள்ல உயிர்வாழிகள் சம்மந்தப்படும்போது, ஆசைப்பட்டு ஒரு விஷயத்த அடையணும்னு நினைக்கும்போது, 3 குணத்துல ஒரு குணத்துல ஏதோ ஒரு குணத்த செலக்ட் பண்ணுவோம். அந்த குணத்துக்கு ஏத்த மாரி நம்ம செயல்கள் பண்ணுவோம். அதனால வர கர்ம பலன அனுபவிக்கிறதுக்காக பிறப்பிறப்பு சுழற்சியில நம்ம இருக்கோம். இதுலேருந்து வெளியில கொண்டு வரதுக்கு ஒரே ஒருத்தவங்க தான் முடியும். யாரு அப்படின்னா, பகவானால மட்டும் தான் முடியும். அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்ப குணங்கள் வந்து சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? வேற வேற கண்ணாடி போட்டிருக்கிற மாரி அப்படின்றத இங்க சொல்றாங்க நமக்கு. இப்பௌதீக உலகில் வசிக்கும் ஒவ்வொருவருமே சிறை தண்டனை பெற்றவர்கள். நம்மலாம் நினைக்கிறோம், நம்ம ரொம்ப இண்டிபெண்டன்ட். நான் வந்து என்னோட விருப்பப்படி வாழறேன். என்னோட விருப்பப்படி நான் இருப்பேன் அப்படின்ற மாரிலாம் நம்ம நினைக்கிறோம். இல்ல. அதே மாரி எ எ எனக்கு என்ன தோணுதோ அதான் நான் செய்வேன். அப்படின்ற மாரி நம்ம என்ன பண்றோம்? நான் இல்லன்னா யாருமே கிடையாது. அப்படின்ற மாரி நம்ம இருக்கோம். இல்லையா? ஸோ இதெல்லாம் மாயையோட ஒரு அறிகுறி தான். இது மாயையோட அடியில இருக்கும், கட்டுப்பாட்டுல. இது ஆனா நம்மளோட நிலை என்னன்னா, ஒரு தண்டனை கைதி தான் நம்பலாம். சரிங்களா? நமக்குன்னு எந்த ஒரு தனிப்பட்ட சுதந்திரமும் கிடையாது. அனைவரும் ஜட இயற்கையினால் கயிறால் கட்டப்பட்டுள்ளனர். அந்த ஜட இயற்கையால நம்ம கட்டுப்பட்டிருக்கோம். ஒரு சிறை கைதி நீதிபதி குறை கூறினால் யாரும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அல்லவா? இப்ப நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம்னா, அதுக்கு தண்டனை கிடைக்குது அப்படின்னா, அதுக்கு நீதிபதி போய் தப்பு சொல்லுவோமா? மாட்டோம். இல்லையா? அதுபோல தான் நாமும் கிருஷ்ணரை குறை சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. பகவான் நம்மள தப்பு பண்ணுன்னு சொல்லலையே, முக்குணங்கள்ல இருந்து செயல்கள் பண்ணுன்னு சொல்லலையே நம்மள. இல்லையா? அதனால நம்ம வந்து நம்பளா இதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கஷ்டப்படும்போது பகவான வந்து குறை சொல்லவும் கூடாது. இந்த ஜட உலக இயற்கையை எதுக்காக பகவான் படைச்சாங்க? நம்ம இந்த கட்டுண்ட வாழ்க்கையிலேருந்து வெளியில வர்றதுக்காக தான். நம்ம நன்மைக்காக தான். இல்லைங்களா? அதே மாரி இதில எல்லா விஷயமும் நம்ம நம்ம நன்மைக்காக தான் எல்லாத்தையும் பகவான் பண்றாங்க. நம்ப என்ன பண்ணிடுறோம்? தவறான விஷயத்துல ஆசைப்பட்டு தவறான முடிவு எடுத்துட்டு, பிள்ளை நான் வந்து எக்ஸாம் இருந்தாலும் நான் டிவி தான் பார்ப்பேன். நான் படிக்க மாட்டேன்னு படிக்காம இருந்துட்டு எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டு, அதுக்கு அப்பா, அம்மா பொறுப்பாவாங்களா? கிடையாது. அப்பா, அம்மா சொல்லிக் குடுக்கறத சொல்றாங்க, டிவி பார்க்காதப்ப படி. அப்புறம் ஸ்கூல்ல ஃபீஸ் கட்டுறாங்க. ஸ்கூலுக்கு வேணும் ஒரு விஷயம்லாம் செய்றாங்க. பிள்ளைக்கு வேணுங்கிற விஷயம் சாப்பாட போட்டு, யூனிஃபார்ம் வாங்கி குடுத்து எல்லாம் பண்ணிடுறாங்க. இந்த பிள்ளை நான் ஒழுங்கா படிக்க மாட்டேன், நான் டிவி தான் பார்ப்பேன்னு சொல்லி ஃபெயில் ஆனா, அதுக்கு அப்பா, அம்மா காரணமாவாங்களான்னா கிடையாது. கரெக்ட்டா?
அதே மாதிரி தான் நம்மளும் பகவான் நமக்கு எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. ஜட உலகங்கள கொடுக்குறாங்க, ஹியூமன் லைஃப்ப கொடுக்குறாங்க, பக்தி பண்ணி என்கிட்ட வந்துடுன்றாங்க, பகவத்கீதைய கொடுக்குறாங்க, பக்தர்கள் சங்கத்த கொடுக்குறாங்க. நான் அதெல்லாம் எதுவும் நான் பார்த்துக்க மாட்டேன். நான் என் இஷ்டப்படி தான் இருப்பேன் அப்படின்னு நம்ம பக்தி பண்ணாம இருந்து, பிறப்பிறப்பு சஷ்டிலேருந்து கஷ்டப்படும்போது, பகவான் ஏன் நம்மள சிரமப்படுத்துறாங்கன்னு கேட்டா, பகவான் பொறுப்பாவாங்களா அதுக்கு? கிடையவே கிடையாது. சரியா? அதனால பகவான நம்ம என்னைக்குமே நம்ம என்ன சொல்லக்கூடாது? குறையே சொல்லக்கூடாது. அதுதான் பியூர் டிவோட்டீஸோட வாழ்க்கை சரித்திரத்தெல்லாம் பார்த்தோம்னா, நம்மளுக்கு வந்து பகவான எப்படி பக்தி பண்ணணும், பகவான்ட்ட எப்படி அன்பா இருக்கணும் நம்ம கத்துக்கலாம். ஏன்னா, அவ்வளோ நல்ல ஒரு உயர்ந்த ஒரு என்ன சொல்றது? ஸ்வீட்டான பகவான் நமக்கு. கிருஷ்ணா மாரி கிருஷ்ணர பக்தி பண்றதுக்காக அவரு நம்மளுக்கு பகவானா கிடைச்சதுக்கே நம்ம சந்தோஷப்படுறோம். சரிங்களா? அந்த மாதிரி. அதுதான் வந்துட்டு இவங்களோட பிரேயர். கா சுரபியோட பிரேயரா இருக்கும். அ இந்திரன் பிரேயர்ஸ்ல வரும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. சரிங்களா? ஸோ அதனால பகவான் நம்ம என்னைக்கும் நம்ம குறை சொல்லக்கூடாது. சரி பகவான் ஏன் நம்மள கட்டாயப்படுத்தி நம்மள வந்துட்டு இதெல்லாம் செய்ய வேணாம்னு சொல்லலன்னா, அது வராது. கட்டாயப்படுத்தி நம்ம ஒருத்தவங்கள இத செய்யின்னு சொன்னா, அதுலேருந்து விலகி போய் இன்னும் நான் தப்பு தான் செய்வேன்னு தான் இருப்பாங்க. நம்ம குழந்தைகிட்டயே அத நம்ம பார்ப்போம். இல்லையா? ஸோ அந்த அந்த நிலையில ஒரு அதுவும் பக்தின்றது தூய்மையான அன்பு. அத கட்டாயப்படுத்தி வர வைக்க முடியாது. புரிஞ்சு, உணர்ந்து, அடிபட்டு அதுக்கப்புறம் ரியலைஸ் பண்ணி வர பக்தி இருக்கு இல்லையா? அதுதான் உயர்ந்ததா இருக்கும். சரிங்களா? நித்தியமானதா இருக்கும். அதனால இதெல்லாம் ரியலைஸ் பண்ணணும். பகவான் மேல பக்தி அப்படின்றதெல்லாம், அதுக்கு தான் இதெல்லாம். சரியா? அதனால நம்ம சீக்கிரம் ரியலைஸ் பண்ணிடுவோம். நெறைய காலம் எடுத்துக்கிட்டோம். இதுவே ரொம்ப லேட்டு. ஹரே கிருஷ்ணா. 14.6 அதுக்கு நம்மளுக்கு வேணும் என்ன வேணும்? சோர்ஸ் என்ன வேணும்னா, பாகவதம் வேணும், பகவத்கீதை வேணும், நல்ல சத்சங் வேணும். நம்ம எல்லாருக்கும் அது நல்லபடியா அமைஞ்சிருக்கு. பெங்களூர் இஸ்கான்ல. இதுல என்ன சொல்றாங்களோ அத கண்ண மூடிட்டு அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வந்தோம்னாலே பகவான் நாமரூப குணலீலைகள் நம்ம வந்துட்டு லயிச்சிருந்தாலே போதும். நம்ம வந்து பகவானை நம்ம அடைஞ்சிருவோம். சரிங்களா? ஏன்னா, இந்த கைடன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு பகவான்ட்டேருந்து தான் வருது. சரிங்களா? மேன்மேட் கிடையாது. பகவான்ட்டேருந்து தான் வருது. ஹரே கிருஷ்ணா. 14.6ல பாவமற்றவனே மற்றவ ம் மற்றவரை மற்றவையை விட தூய்மையானதான சத்துவகுணம் பிரகாசப்படுத்துவதாகவும் எல்லா பாப விலைகளிலிருந்தும் விடுவிப்பதாகவும் அமைகிறது. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் இன்பத்தின் தொடர்பிலிருந்தும் ஞானத்தின் தொடர்பிலிருந்தும் பந்தப்படுகின்றனர் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்பட்டுள்ளனர் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அதாவது இப்போ சாத்விக குணத்தை இப்போ ஒரு ஒரு குணமா நம்ம பார்ப்போம். இந்த ஸ்லோகத்துல 6வது ஸ்லோகத்துல சாத்விக குணத்தை பத்தி நம்ம பார்க்குறோம். அடுத்தது ராஜச குணம் அந்த மாதிரி நம்ம பார்ப்போம். இந்த சாத்விக குணத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, சாத்விக குணம்ன்றது நல்ல நல்ல செயல்கள் செய்யறது இல்லைங்களா? தேவர்கள் வழிபாடு, மற்றவங்களுக்கு உதவி செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கும்போது பிரகாசப்படுத்துவதாகவும் சரிங்களா? நம்மளை வந்து இப்போ நம்ம ஒரு கோயிலில் போய் ஒரு நல்ல ஒரு கைங்கரியம் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அன்னதான திட்டத்தில் நம்ம வந்துட்டு காசு கொடுக்குறோம். இல்லைன்னா ஒரு நல்ல ஒரு யாகம் பண்ணுறோம். இல்லைன்னா ஒரு ஸ்கூலில் வந்துட்டு கட்டுறதுக்கு நம்ம வந்து காசு கொடுக்குறோம். சரிங்களா? இல்லைன்னா பிளட் டொனேஷன் கொடுக்குறோம். ஏதோ ஒரு நல்ல காரியம் பண்ணுறோன்னா அப்போ நம்மளுக்கு எப்படி இருக்கும் மனசு? நல்ல செயல் செஞ்சுட்டோம். அப்பாடா ஹாப்பி அப்படின்னு இருப்போம் இல்லையா? இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் நம்ம பண்ணியிருக்கோம் வாழ்க்கையில் அப்படின்னு. அப்போ நம்ம எப்படி இருப்போம்? பூரிப்போட இருப்போம். எல்லா பாப வெளியிலிருந்து விடுவிப்பதாகவும் அமைகிறது. அதே மாதிரி இந்த சாத்விக குணத்தில் நம்மளுக்கு பாப செயல்கள் நிறைய பண்ண மாட்டாங்க. சரிங்களா? ஏன்னா எல்லாருக்கும் நன்மையே செய்யக்கூடிய நிலையில இருப்பாங்க. அதனால பாப செயல்கள்ன்றது இவங்க இதில் இருக்காது. அப்படி இருக்கிற இந்த விஷயத்துல சரி இதெல்லாம் நல்லதா தானேப்பா இருக்கு. இதுல எப்படி நம்ம பந்தப்படுறோம் அப்படின்னா, அந்த இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்பட்டுள்ளனர் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? எல்லாமே கொடுத்தது பகவான் தானே. இல்ல இப்ப நான் வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு மேங்கோ நான் வந்துட்டு குடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மேங்கோ வந்துட்டு அது உருவாகறதுக்கு எல்லாத்துக்கும் யாரு காரணம்? அந்த விதை, அதுல உள்ள உயிரு, அப்புறம் பஞ்சபூதங்கள் எல்லாம் சேர்த்து அதுல உள்ள சுவை, இதெல்லாம் நானா செஞ்சேன்? இல்லையே! எல்லாம் பகவான் ரெடியா வச்சிருந்தாங்க. பஞ்சபூதங்கள குடுத்து அந்த விதை, உயிர், அதுல உள்ள சுவை, ம் அதெல்லாம். அத எடுத்து நான் வந்துட்டு ஒருத்தவங்ககிட்ட குடுக்குறேன் அப்படின்னும்போது, அது எப்படி நான் குடுத்தது ஆகும்? ஆகாது இல்லையா? பகவானோட படைப்பு, இன்னொரு பகவானோட படைப்புகிட்ட நம்ம குடுக்குறோம். நம்ம ஒரு கருவி தான். ஆனா நான் தான் செஞ்சேன்னு நினைக்கும்போது என்ன ஆயிடுது? அதுல ஒரு பெருமை வந்துடுது. நான், எனது, அகங்காரம் இல்லையா? ஸோ அந்த வகையில அந்த இன்பத்த நம்ம அனுபவிக்கிறோம்ல, நம்ப தான் அதுக்கு காரணம்னு. ஸோ அந்த இன்பத்தின் தொடர்பினாலும், ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்பட்டுள்ளனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? அடுத்தது வந்து ரஜோகுணம். குந்தியின் மகனே, எல்லையற்ற ஆசையினாலும், ஏக்கத்தினாலும் பிறந்த ரஜோகுணம். ரஜோகுணத்துல உள்ளவங்களுக்கு வந்து ஆசைகள் அதிகமா இருக்கும். சரிங்களா? வாழ்க்கையில நெறைய விஷயத்த அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப அப்படியே பூரிப்போட இருப்பாங்க. சரிங்களா?
அதனால வந்து ஏக்கம் அது வந்து கூடவே வந்துடும். கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற அந்த ஒரு ஏக்கம் வந்துடும், ஆசை கூடவே. அதுவும் எல்லையற்ற ஆசைகள். ஒரு ஆசையை நிறைய ஆசைப்படுவாங்க. அதில் ஒன்று அடைஞ்சிட்டா அந்த ஆசையை என்ஜாய் பண்ணுறதுக்கு முன்னாடி அடுத்த ஆசைக்கு போயிடுவாங்க. சரிங்களா? இது ஓகே, இது வந்துருச்சு, அடுத்தது இது நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, அது மாதிரி அவங்களுக்கு எப்படி இருக்கும்? எல்லையற்ற ஆசைகள்னாலும் ஏக்கத்தினாலும் பிறந்த ரஜோகுணத்தின் காரணத்தினால் உடலையுடைய உயிர் வாழி பௌதிக பலநோக்கு செயல்களால் பந்தப்படுகின்றனர். இந்த செயல் இந்த விஷயம் செஞ்சால் நம்மளுக்கு இது கிடைக்கும், இந்த விஷயம் செஞ்சால் நான் ஆசைப்பட்டது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து செயல்கள் எல்லாமே பலநோக்கு செயல்கள் அவங்களோடது இருக்கும். ரொம்ப கால்குலேட்டிவாக இருப்பாங்க, ஆசை ரொம்ப அதிகமாக படுறவங்களா இருப்பாங்க. என்ன செஞ்சால் நம்ம வேணுங்கிறது நமக்கு நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கிறது தான் ரஜோகுணம். சரிங்களா? அடுத்தது வந்து தமோகுணம். பரதனின் மைந்தனே, அறியாமையினால் பிறந்த தமோகுணம் உடலையும் அனை அனைத்து உயிரினங்களையும் மயக்குகிறது அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். கட்டுண்ட ஆத்மாவை பந்தப்படுத்தக்கூடிய பைத்தியக்காரத்தனம், அதாவது பிரம்மையில் இருப்பாங்க. சரிங்களா? சோம்பல், தூக்கம் ஆகியவை இக்குணங்களின் விளைவாகும் அப்படின்றத பார்க்குறோம். இப்போ வந்து சாத்விக குணத்தில் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. ராஜச குணத்தில் நிறைய ஆசைகளோடு இருப்பாங்க. தாமச குணத்தில் அவங்க எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி சோம்பல், தூக்கம், சரிங்களா, எதுவுமே வந்து தெளிவாகவே இருக்க மாட்டாங்க. தப்பும் தவறுமாவே இருக்கும் அவங்களோட எடுக்கிற முடிவெல்லாம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறது வந்து தமோ குணத்தோட சொல்லப்போனால் எல்லாத்துக்கும் நெகட்டிவாகவே பார்க்கறது. நிறைய பாசிட்டிவ் விஷயம் இருந்தாலும் அதில் உள்ள நெகட்டிவை பார்க்கறது. அந்த மாதிரியான ஒரு நிலையில் இருக்கிறவங்க வந்து தமோ குணம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி தான் இருப்பாங்க. சரிங்களா? லைஃப்பில் வந்து எதுவும் ஒரு ஆக்கப்பூர்வமாக செய்யாமல் அப்படியே ஒரு லேசியான ஒரு வாழ்க்கை, இப்போ உள்ள வாழ்க்கை. இதை தான் வந்து என்ஜாய்மெண்ட், ரிலாக்ஸேஷன் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இது வந்து ஒரு தமோ குணத்தின் அறிகுறி. சரிங்களா? ஆக்கப்பூர்வமாக இல்லாத ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து 14.9ல் பரதனின் வழித்தோன்றலே சத்துவகுணம் இன்பத்தினாலும் ரஜோகுணம் செயல்களின் பலன்களினாலும் கட்டுப்படுத்தப்படுகின்றன. ஞானத்தை மறைக்கும் தமோகுணம். தமோகுணத்தில் உள்ளவங்களுக்கு நாலேஜ் இருக்காது, ஃபுல்லாக இக்னரன்ஸ் தான். இப்போ சாத்விக குணத்தில் உள்ளவங்களுக்கு நாலேஜ் இருக்கும், என்ன செய்யணும் அப்படின்றது தெரியும், அதான் நல்ல விஷயங்கள். இது தப்பு, விக்கர்மா, கர்மா, இது ரெண்டுத்துக்கும் அவங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இது பாவம், இது புண்ணியம், இந்த அளவுக்காக தெரியும். ஆனால் இவங்களுக்கு அதுவுமே தெரியாது. ஞானம் சுத்தமாக மறைக்கப்பட்டு அந்த ஒரு எப்பவுமே ஒரு பிரம்மையில் வந்துட்டு அவங்க வந்து இருக்காங்க, கட்டுப்பட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அடுத்தது வந்து 10th ஸ்லோகம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுதான் வாழ்க்கை வந்து ஒரு போராட்டம் நம்ம சொல்றோம்ல, இதுதான். அது ஸ்லோகத்தில் நம்ம பார்க்கலாம். பரதனின் மைந்தனே, சத்துவகுணம் சில சமயங்களில் ரஜோகுணத்தையும் தமோகுணத்தையும் தோற்கடித்து மேலோங்குகிறது அப்படின்றத பார்க்குறோம். சில சமயங்களில் ரஜோகுணம் சத்துவகுணத்தையும் தமோகுணத்தையும் தோற்கடிக்கிறது. மேலும் இதர சமயங்களில் தமோகுணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கிறது. இவ்வாறாக உயர்நிலைக்கான போட்டி எப்பொழுதும் நிலவுகிறது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? என்னாச்சு அப்படின்னா, இப்போ 3 குணங்கள் இருக்கா? இந்த டக் ஆஃப் வார்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது வந்து L1ல இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பிக்சர் உங்களுக்கு. ஆ டக் ஆஃப் வார். ஒரு பக்கம் ஒருத்தவங்க இழுப்பாங்க, இன்னொருத்த பக்கம் இன்னொருத்தவங்க இழுப்பாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம நம்ம உயிர் வாழ்க்கையில இருப்போம், ஒரு விஷயத்த ஆசைப்படுவோம். நம்ம கிட்ட வந்து மனம் வந்து சஞ்சலம்ன்றோம்ல, அது இதனால தான். சரிங்களா? எப்பயும் சஞ்சலத்தோட இருக்குன்னு. அதான். ஒரு சமயம் என்ன பண்ணும்னா, ஒரு விஷயத்த ஆசைப்பட்டோம், நேர்மையா அடையணும்ப்பா அப்படின்னு ஒரு பக்கத்துலேருந்து ஒரு வாய்ஸ் வரும். இதில் நம்ம அடைஞ்சா போதும், எப்படியாவது அதை அடைஞ்சிடணும் அப்படின்னு. இன்னொரு பக்கம், அடுத்தவங்களுக்கு எப்படியும் கிடைச்சிடக்கூடாது, அவங்களுக்கு எடுத்தாவது நம்ம அடைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு 3 வகையில் வந்து என்ன பண்ணுமா, மனதில் வந்து ஒரு தாக்கம் வரும். சரிங்களா? ஒரு ஆசையப்பட்ட உடனே இந்த 3 தாக்கங்களும் வரும். அதுதான் நம்ம இங்கே பார்க்கறது. சரிங்களா? சத்துவகுணம் வந்து சமயங்களில் மேலோங்கி இருக்கும், ரஜோகுணத்தையும் தமகுணத்தையும். சில சமயம் என்ன ஆகிடும், சச்சா நம்ம கண்டிப்பாக சாத்விக குணத்துலேருந்து நம்ம கண்டிப்பாக நல்லது தான் செய்யணும், நேர்மையாக தான் அடையணும், ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. சரிங்களா? சில சமயங்கள் என்ன ஆகிடும் அப்படின்னா, இல்லை இல்லை நம்ம கிடைச்சா அது அந்த அந்த ஆசைப்படுற விஷயத்தை பொறுத்து. இதுக்கான ஸ்லோகம் நம்ம 3rd சாப்டர்லேயே படிச்சிருப்போம். சரிங்களா? நான் வந்து பாபம் செய்ய விருப்பவே படலையே கிருஷ்ணா, ஆனால் நான் ஏன் பலவந்தமாக பாவம் செய்கிறேன் அப்படின்னு வந்து அர்ஜுனன் வந்து ஒரு கொஷின் கேட்டிருப்பாங்க 3rd சாப்டரில். சரியா? அப்போ பகவான் சொல்லுவாங்க, அதுக்கு காரணம் வந்து ஆசை அப்படின்றத சொல்லியிருப்பாங்க, காமம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது வந்து நெருப்பு மேல உள்ள புகை மாதிரி இருக்கும் சில சமயம், சில சமயம் வந்து கண்ணாடி மேல உள்ள தூசு மாதிரி இருக்கும், சில சமயம் வந்து கருப்பையை மூடினார் போல இருக்கும்னுவாங்க. சில சில ஆசைகள் வந்து பிடிக்கும், சரி கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அந்த அளவில் இருப்போம். அது பாபமா வேண்டாம், அதமா பண்ணியெல்லாம் வேண்டாம் அப்படின்னு. சில சமயம் வந்து ஆசை ரொம்ப தீவிரமாக இருக்கும்,
வேணும் அப்படின்னு வந்துட்டு கொஞ்சம் ஸ்டபானா இருப்போம். ஆனா அதுக்கப்புறம் சமாதானப்படுத்தும்போது முடிஞ்சிடும். அது வேண்டான்னு. சில சமயம் என்ன ஆயிடும் அப்படின்னா, கண்டிப்பா அடைஞ்சே ஆகணும். சில ஆசைகள் வந்து கண்டிப்பா அடைஞ்சே ஆகணுன்ற மாரி இருக்கும். அப்ப என்ன ஆயிடும், அது தமோகுணம் மேலோங்கி மத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணியாவது அந்த ஆசைய அடையறது அப்படின்னு. இது ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் மூலியமாவே நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலி 3 சாப்டர் ஸ்லோகம். சரிங்களா? இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து உடம்பு சரியில்ல, ஐஸ்கிரீம் வேணும்னு ஆசைப்படுது அப்படின்னா, அவங்க அப்பா, அம்மா கிட்ட போய் அது வந்து கேட்கும். சரியா? இல்லப்பா உனக்கு உடம்பு சரியில்ல, ஐஸ்கிரீம்லாம் இப்ப சாப்பிடக்கூடாது. உடம்பு சரியானதுக்கப்புறம் வாங்கி தரேன்னோனே, அது அந்த ஆசைய கண்ட்ரோல் பண்ணிடும். சரி, அப்பா, அம்மா நமக்கு நல்லதுக்கு சொல்றாங்க, உடம்பு சரியில்லன்னு. சில குழந்தை என்ன பண்ணும், கொஞ்சம் அடம் பண்ணும். இல்ல பரவாயில்ல எனக்கு வாங்கி குடுங்க. நான் வந்து எனக்கு இப்ப ஆசையா இருக்கு. மருந்து போட்டுக்கிறேன் வேணுனா கூட, அப்படின்லாம் சொல்லி நம்மகிட்ட வந்து கெஞ்சும். ஆசைப்பட்டு கேட்கும். அப்ப வந்து இல்ல, இல்ல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அத வந்து சமாதானப்படுத்தி, அத வேற ஏதாவது ஒரு வகையில அத வந்து டைவர்ட் பண்ணி, இல்லன்னா கொஞ்சம் லைட்டா மிரட்டி, அப்படி ஏதாவது பண்ணி அத வந்து நம்ம சமாதானப்படுத்திருவோம். இது வந்து கண்ணாடி மேல உள்ள தூசு மாரி. இன்னும் சில குழந்தைங்க என்ன பண்ணா, உருண்டு பிரண்டு அழுது ஐஸ்கிரீம வாங்கி குடுத்தே ஆகணும்னு ஒரே அடம் பண்ணி வாங்கி சாப்பிட்டு உடம்பு சரியில்லாம படுத்துரும். இல்லையா? ஸோ அது வந்து தமோகுண ஆசை. சரிங்களா? ஸோ இந்த மாரி 3 வகையில வந்துட்டு ஆசைகள் இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். இந்த மாதிரி ஆசைப்படுறதுனால தான் நம்மளுக்கு வந்து இந்த பாவம் பண்ண வேண்டான்னு நெனைச்சாலும் சில சமயம் பாவங்கள் நம்ம பண்ணிர்றோம் அப்படின்றத வந்து 3 சாப்டர்ல நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஸோ அப்ப அந்த எதன் பொறுத்து அந்த வீரியம் வருது அப்படின்னா, இந்த குணங்கள். சில சமயம் என்ன ஆகும், சாத்வீக குணம் மேலோங்கி இருக்கும். ராஜச குணமும், தாமச குணமும் நம்மள வந்துட்டு இன்டியூஸ் பண்ணும். ஆனா, சாத்வீக குணத்தில கிடையாது. அப்படின்றது தெளிவா இருப்போம். நோ. இது வந்து அதர்மம். செய்ய மாட்டேன் அப்படின்னு. சில சமயம் வந்து ராஜச குணம் மேலோங்கி, சாத்வீக குணமும், தாமச குணமும் கீழ வந்துரும். சில சமயம் தாமச குணம் மேல வந்து, ராஜச குணமும், சாத்வீக குணமும் கீழ வந்துரும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு எப்பயுமே உயர்நிலைக்கான போட்டி வந்து மனசுல இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் போராட்டம். இதுதான் நம்மளுக்கு இது சேலஞ்சே. சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த 3 குணங்களுக்கான உயர்நிலை போட்டி எப்பயுமே நம்ம என்னென்ன விஷயத்துலலாம் நம்ம ஈடுபடுறோமோ, அந்தந்த விஷயத்துலலாம் நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால தான் இது வந்து ஒரு வாழ்க்கைன்றது ஒரு போராட்டம் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கறது. இதுதான் பிரச்சனைன்னு தெரிஞ்சுதா, நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணணும், எப்பயுமே சாத்வீக குணத்த மேலோங்கி இருக்கிற மாரியான விஷயங்கள நம்ம பண்ணணும். அதுக்கு நமக்கு என்ன வேணும்? ஞானம் வேணும். இல்லைங்களா? எது சரி, எது தப்பு, எது தர்மம், என்ன பண்ணணும், அந்த தெளிவு நம்மகிட்ட இருக்கணும். ஸோ அந்த வகையில நம்ம வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் சாத்விக குணத்துல இருக்கணும். அதுலேருந்து நம்ம கண்டிப்பா என்ன பண்ணணும்? சுத்த சத்துவ குணத்துக்கு நம்மள உயர்த்திக்கணும். அப்படின்றது தான் அங்க நம்மளுக்கு லெசன். சரிங்களா? ம். ஸோ அதனால தான் போராட்டம் அப்படின்றது வந்துட்டு மனசுல எப்பயுமே இருக்கிறது. ஏன்னா உயர்நிலைக்கான போட்டி எப்பயுமே இருக்கு மனசுல. 3 குணங்களுக்கு நடுவுல. ம். ஆ உடலின் எல்லா கதவுகளும் ஞானத்தால் பிரகாசிக்கும்போது, சத்துவகுணத்தில் தோற்றத்தை அனுபவிக்க முடியும். அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரி. சாத்விக குணம் இருக்கும்போது நம்ம எப்படி இருப்போம் அப்படின்னா, ஆ உடலில் உள்ள எல்லா கதவுகளும் அதாவது நமக்கு வந்து 9 கேட்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? 9 துவாரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. 2 கண்ணு, 2 காது, 2 மூக்கு, வாயி, அதுக்கப்புறம் வந்து இந்த பிறப்புறுப்பு இதெல்லாம் சேர்த்து அ 9 கதவுகள்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இது எல்லாமே அதாவது நான் பூரிப்போட இருப்போம். நம்ம ஒரு நல்ல விஷயத்த செஞ்சதுக்கப்புறம் பூரிப்போட இருப்போம் இல்லையா? அந்த மாரி உடலில் எல்லா கதவுகளும் ஞானத்தால் பிரகாசிக்கும்போது சத்துவகுணம் தோன்றுகிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அந்த அந்த நேரத்தில நம்ம வந்து சாத்விக குணத்த நம்ம என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். அதே வந்து ரஜோகுணம் அதிகரிக்கும்போது பெரும் பற்றுதல், பலநோக்கு செயல்கள், தீவிர முயற்சி, கட்டுப்பாடற்ற ஆசை மற்றும் ஏக்கத்தின் அறிகுறிகள் வளர்கின்றன. ரொம்ப ஒரு ஆசைப்பட்டு ஒரு விஷயத்துல நம்ம இருக்கும்போது, அதுக்கான அடையறதுக்கான தீவிர முயற்சியை எடுத்துப்போம். பலன் என்ன செஞ்சா அந்த விஷயம் நம்மளுக்கு நடக்கும். அந்த மாரி அந்த ஆசைப்படுற பொருள் மேல பெரும் பற்றுதல் இருக்கும். சரிங்களா? இது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாரி ஆசைகள் இருக்கும். சிலவங்களுக்கு பொருள் மேல இருக்கும், சிலவங்களுக்கு அசைவத்தின் மேல இருக்கும், சிலவங்களுக்கு பெண்கள் மேல இருக்கும். அது மாரி நெறைய விஷயங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கான தீவிர முயற்சி, கட்டுப்பாடற்ற ஆசை. அந்த ஆசைய அவங்களால கண்ட்ரோலே பண்ணவே முடியாது. சரிங்களா? அப்ப இந்த மாரி ஏக்கம், கிடைக்குமா? கிடைக்காதான்ற ஏக்கம். இந்த அறிகுறிகள்லாம் இருக்கு அப்படின்னா, அப்ப வந்து ரஜோகுணம் மேலோங்கி இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அதேமாரி தமோகுணத்தின் தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இருள், தெளிவே இருக்காது. சரிங்களா? செயலற்ற தன்மை, எப்பவுமே லேசியா இருப்பாங்க. எதையும் ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயம், எல்லாத்தையும் வேணான்றது, இல்லன்னா வந்துட்டு அப்புறம்னு ஒத்தி போடுறது, இந்த விஷயம்லாம் வந்து ஒரு தமோகுணத்தின் செயலா நம்ம பார்க்குறோம். அப்புறம் பிரமை அதிகமா இருக்கும் அவங்க கிட்ட. சரிங்களா? தெளிவில்லாம, மயக்கம். இதெல்லாம் வந்து அ இந்த தமோகுணத்தோட அறிகுறியா நம்ப பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அந்த வகையில அ இப்ப என்னென்ன குணங்கள் வந்து இருக்கும்போது நம்ம எப்படி இருப்போம்? ஒரு மாரி லேசியா எந்த செயலும் செய்யாம,
ஒரு சோம்பேறியான ஒரு வாழ்க்கையில் எனக்கு இது வேணாம் அப்புறம் செய்கிறேன் அந்த மாதிரிலாம் நம்ம வந்து அப்புறம் எல்லா கெட்டதுலையும் எல்லா நல்லதுலேயும் கெட்டதை பார்க்கறது இதெல்லாம் வந்து தமகுணத்தின் அறிகுறி. அதே வந்து ரஜோகுணம்னா நிறைய ஆசைகள், அதில் எப்போ பார்த்தாலும் அடையணும் அடையணும் அடையணுன்ற அந்த வீரியத்தோடு இருக்கிறது. அதே சாத்விக குணன்றது நிறைய நல்ல செயலை செஞ்சுட்டு ஹாப்பியாக இருக்கிறது. சரிங்களா, நான் தான் செஞ்சேன் அப்படின்ற ஒரு இல்யூஷனில் இருக்கிறது. ஸோ அதுதான் இப்போ வந்துட்டு நம்ம பார்க்கறது என்னென்னா, அதாவது ம், இலக்கு என்ன ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா, இப்போ வந்து சாத்விக குணத்திலிருந்து செயல்கள் செய்கிறோம் அப்படின்னா இறப்புக்கு அப்புறம் இப்போ நல்ல நல்ல செயல்கள்லாம் பண்ணுறாங்க, அவங்க இறந்து போயிடுறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இதில் வந்து ஒருத்தவங்க கிட்ட சாத்விக குணம் மட்டும்தான் இருக்குது, ஒருத்தவங்க கிட்ட ராஜச குணம் மட்டும்தான் இருக்குது, ஒருத்தவங்க கிட்ட தாமச குணம் மட்டும்தான் இருக்குன்றது கிடையாது. 3 குணமுமே எல்லார்கிட்டயுமே இருக்கும். எல்லார்கிட்டயுமே இருக்கும். சரிங்களா? ஆனா, எது மேலோங்கி இருக்கோ, நெறைய நேரத்தில நல்லதே செஞ்சு, நல்லதே நெனச்சு, நல்லதே செய்றாங்க பாருங்க. அவங்கள நம்ம பார்க்கும்போது, அவங்களுக்கு சாத்விக குணம் ரொம்ப டாமினேட்டிங்கா இருக்கும். அவங்கள நல்லவங்கன்னு சொல்லுவோம். சிலவங்க ரொம்ப கால்குலேட்டிவா இருக்காங்க, சுயநலமா இருக்காங்கன்னு, அவங்களுக்கு அந்த மாரி ஒரு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஒருத்தவங்கள பார்க்கும்போதே சொல்லுவோம். அப்ப ரஜோகுணம் மேலோங்கி இருக்கும் அவங்களுக்கு அதிகப்படியா. சாத்விக குணமும், தாமச குணமும் கம்மியா இருக்கும். சிலவங்க பார்க்கும்போதே தெரியும், அவங்க ரொம்ப அதர்மம் பண்ணி, எல்லாருக்கும் கெடுதல் பண்றவங்களா இருப்பாங்க. அப்ப அந்த மாரி இருக்கிறது பார்க்கும்போது, அவங்களுக்கு தாமச குணம் எப்பயுமே மேலோங்கி இருக்கும். அதனால அவங்களுக்கு சாத்விக குணம், ராஜச குணம் இல்ல அப்படின்றது கிடையாது. சரிங்களா? 3 குணமுமே எல்லார்ட்டயுமே இருக்கும். ஆனா, எந்த குணம் அதிகமா மேலோங்கி அவங்க வாழ்க்கையில இருக்கோ, அத பொறுத்து அவங்கள நம்ம சொல்லிடுவோம். இவங்க நல்லவங்க, இவங்க சுயநலமா இருக்காங்க, இவங்க கெட்டவங்க அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். சரிங்களா? ஸோ அந்த வகையில சாத்விக குணத்தில உள்ளவங்க இறப்புக்கு அப்புறம் எங்க போவாங்கன்னா, நெறைய நல்ல நல்ல செயல்கள்லாம் செஞ்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, உயர் கிரகங்களுக்கு போயிடுவாங்க. சரிங்களா? அதாவது சொர்க்கம் அந்த மாரி மேல் உலகங்களுக்கு போயிடுவாங்க. அதே ராஜச குணத்தில உள்ளவங்க மறுபடியும் இந்த பூலோகத்திலே பிறப்பெடுப்பாங்க. அதே தாமச குணத்தில உள்ளவங்க நெறைய தவறுகள்லாம் பண்ணிட்டு என்ன பண்ணிடுவாங்க, தாழ்ந்த இனப்பிறப்புல அவங்க போயிடுவாங்க. போய் நரகத்தில தண்டனை அனுபவிச்சுட்டு, மறுபடியும் வரும்போது இந்த பூலோகத்தில அவங்களுக்கு என்ன இருக்காது, உயர்ந்த பிறப்பெல்லாம் இருக்காது. மறுபடியும் அவங்க வந்து பேர்ட்ஸ், அனிமல்ஸ், ரெப்டைல்ஸ் அந்த மாரி பிறந்து பிளான்ட்ஸ், அனிமல்ஸ் அந்த மாரிலாம் பிறந்து ஹியூமன் லைஃப்க்கு அவங்க லேட்டா தான் வருவாங்க. சரிங்களா? ஸோ இது. அதுக்கப்புறம் செயலின் பலன். இது வந்து தூய்மை. சரிங்களா? ஏன்னா அவங்க செய்ற செயல்லாம் பயஸ் ஆக்டிவிட்டீஸ். இவங்களுக்கு வந்து துன்பம். ஆசைனால ஈக்குவல் டூ துன்பம். சரிங்களா? ஜட உலக ஆசைகள் இருக்கா நம்மகிட்ட? அப்ப நம்ம நேரா நம்மளோட லைஃப்க்கு போட்டுக்கலாம். இதுதான் நம்மளுக்கு வந்து பை ப்ராடக்ட்டா கிடைக்க போகுதுன்னு. என்னன்னா, துன்பம். சரிங்களா? ஏன்னா ஜட உலக ஆசைகள் எதுவுமே நம்மளுக்கு நிரந்தரம் கிடையாது. ஒண்ணு எப்ப நம்மள விட்டு போயிடுமோன்னு பயப்படுவோம். இல்லன்னா கிடைக்குமோ கிடைக்காதோன்னு பயப்படுவோம். ஆக மொத்தத்தில கஷ்டம் தான். வேதனை தான். சரிங்களா? ஒரு மாரி ஹேங்கரிங் அது லேமெண்டேஷன் இதெல்லாம் தான் நம்மளுக்கு இருக்கும். ஸோ அதெல்லாம் இருக்கும்போது நம்மளுக்கு இன்பமா இருக்க முடியுமானா துன்பம் தான். இல்லையா? அதுக்கப்புறம் தமோகுணம்ன்றது முட்டாள்தனமான விஷயமா இருக்கும் செயல்கள்லாம். அதுக்கப்புறம் விளைவுகள் வந்து உண்மையான ஞானம். இவங்களுக்கு தெரியும். விகர்ம, கர்மா என்னன்றது தெரியும். இவங்கதுல வந்து பேராசை. சரிங்களா? இவங்கதுல வந்து இந்த இல்யூஷன் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் தான் நம்ம வந்து பார்க்கறது. ஸ்ரீமத் பாகவதத்துல ஒரு ஸ்லோகம் இருக்கு. வாழ்வின் எல்லா நன்மைகளையும் தரக்கூடிய மனித உடல். ம். இம்பார்ட்டன்ட். பாகவதத்துல பாகவதம் கேட்கணும். பக்தி நம்மளுக்கு நல்லா வளரணும். நம்ம வந்து பகவான் இந்த பிறவிலே அடையணும்னா, பாகவதம் நல்லா கேட்கணும். சரிங்களா? ஏன்னா, நம்மளுக்கு அவ்ளோ கைடன்ஸ் அதில தான் இருக்கும். பகவத்கீதை, பாகவதம் 2மே நமக்கு 2 கண்ணு மாரி. சரிங்களா? அப்ப வாழ்வின் எல்லா நன்மைகளையும் தரக்கூடிய மனித உடல். எல்லா நன்மைகள்னா, ஆன்மீகத்தில முன்னேற்றம் அடைஞ்சு பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில வந்து பகவான் அடையறது மனித சரீரத்தில மட்டும் தான் சாத்தியம். ம். மத்த பிறவிகள்ல கிடைக்காது. இப்ப கஜேந்திரன் மோட்சத்துக்கு போனாங்கல்ல, அப்ப அது எப்படின்னா, அதெல்லாம் வந்துட்டு எக்ஸ்ட்ரார்டினரி. ம். அவங்க இந்திரதீபன் மகாராஜரா இருந்து, அதுக்கப்புறம் கஜேந்திரனா வந்து கஜேந்திரன் இதுல அவங்க வந்து மோட்சம் போனாங்க. சரிங்களா? அது வந்து வேற பாஸ்ட் டைம்ஸ் வேற. ஆனா பொதுவா பகவான் அடையிறது மனித உடல்ல தான். ஏன்னா, அதில தான் நம்மளுக்கு இன்டெலிஜென்ஸ் வந்து நல்லா இருக்கும். கிடைப்பதற்கு மிக அரிதாக இருப்பினும், ஈஸியா கிடைக்காது. ஏன்னா, அந்த 84 லேக் ஸ்பீஷீஸ்ல மத்த ஸ்பீஷீஸ்லாம் 80 லேக்ஸ்ல வந்துரும். மனித பிறவிக்கு வெறும் 4 லேக் ஸ்பீஷீஸ் தான் இருக்கு. சரிங்களா? அதனால ரொம்ப ரேரா தான் கிடைக்கும். ரொம்ப ரேரா தான் கிடைக்கும். பாகவத்திலே சொல்லியிருக்காங்க, கிடைப்பதற்கு மிகவும் அரிதாக இருக்கும். இயற்கையின் விதிகளின்படி தானாக கிடைக்கப்படுகிறது. நம்மளா செலக்ட் பண்ணி வரல. எனக்கு ஹியூமன் லைஃப் வேணும்னு. இயற்கையா குடுத்தா தான் உண்டு. நமக்கு என்ன ட்ரெஸ்ன்றது இயற்கை தான் நம்மளோட கர்மா வச்சு டிசைட் பண்ணி தருவாங்க. சரிங்களா? நமக்கு வந்து கோட்டோட சரீரமா, இல்ல ஒரு பசுவோட சரீரமா, இல்ல ஒரு பேர்டோட சரீரமா, நம்ம செலக்ட் பண்றதே இல்ல. இயற்கை தான் நமக்கு தரும். சரியா?
அதனால இந்த மனித உடலை ஆன்மீக குருவை மாலுமியாக, சரிங்களா, முழுமுதற் கடவுளின் உபதேசங்களை வழிநடத்தும் சாதகமான காற்றாகவும் கொண்ட ஒரு நன்கு கட்டப்பட்ட படகுக்கு ஒப்பிடலாம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இந்த மனித உடல்ல ஆன்மீக குரு தான் நமக்கு வந்து மாலுமி. நம்ம வந்து இப்ப வந்து ஒரு கடல்ல பிரயாணம் பண்றோம் அப்படின்னா, நம்மளுக்கு இலக்கு என்னன்னு தெரியணும்னா, அதுக்கு மாலுமி வேணும். இல்லையா? அந்த கப்பலுக்கு அதுதான் குரு நமக்கு. சரிங்களா? பகவான் கொடுத்த உபதேசங்கள் இருக்கா, பகவத்கீதை, பாகவதம். இதெல்லாம் வந்து சாதகமான காற்று. சாதகமான காற்று இருக்கணும்ல. அப்பதானே படகு ஸ்மூத்தா போக முடியும். சரிங்களா? ஆ ஒரு நன்கு கட்டப்பட்ட படகுடன் ஒப்பிடலாம். எது? நம்மளோட இந்த சரீரம். இவை இவ்வெல்லா சாதகமான விஷயங்களையும் வைத்து பார்க்கும்போது, சம்சார சாகரத்தை கடக்க மனித வாழ்வை பயன்படுத்தாத ஒரு மானுடன் அவனது ஆன்மாவை கொல்பவனாக கருதப்படுகின்றான். நம்மளுடைய க்ஷேத்திரத்த கரெக்ட்டா என்ன விளைச்சல், அதாவது விளை நிலத்துல என்ன பயிரிட்டா நல்ல விளைச்சல் மகசூல் எடுக்கலான்னு தான் விவசாயிக்கு தெரியணும். இல்லையா? சும்மா அப்படியே போட்டுறக்கூடாதுல்ல. இல்ல வேற ஏதாவது தேவையில்லாத விஷயத்த ஒரு வீடுக்குலாம் நம்ம வந்துட்டு அதில வந்து நெட்டு வச்சிடக்கூடாதுல்ல. ம். நம்ம என்ன பண்ணணும்? என்ன போட்டா விளைச்சல் நல்லா கிடைக்கும், மகசூல் எடுக்கலான்னு. ஸோ அந்த மாதிரி நம்ம இன்டெலிஜென்ட்டா இருந்தோம் அப்படின்னா, இந்த மனித சரீரம் க்ஷேத்திரத்த நம்ம என்ன பண்ணணும்? நல்லபடியா பக்தி பண்ணி பகவான அடையறதுக்கு குருவோட கைடன்ஸ்ல சாஸ்திரத்தோட துணையோட நம்ம என்ன பண்ணணும்? அது பகவானோட உபதேசத்தோட நம்ப வாழ்க்கைய வாழணும். சரிங்களா? இல்லன்னா என்ன ஆகுது? இந்த கிடைத்தற்கரிதான மனித வாழ்க்கை நம்ப ரொம்ப வந்துட்டு தவறான விஷயத்துல செலவு பண்ணி ஆத்மாவே நம்ம நிந்திச்ச மாரி நமக்கு அ பலன் கிடைக்குது. சரிங்களா? அதுதான். ஸோ சத்துவகுணம் மனித பிறவிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அதனால நம்ம எல்லாரும் டேக் இட் ஃபார் கிராண்டடா ஜஸ்ட் லைக் தட் யூஸ் பண்ணக்கூடாது. சரிங்களா? சரியான பர்ப்பஸ்ல சரியா யூஸ் பண்ணணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். 11.20.17 ஸ்லோகம் பாகவதத்துல. ஒரு ஸ்லோகத்திலே இவ்வளோ கருத்து இருக்குன்னா, எல்லா ஸ்லோகத்திலும் எவ்வளோ கருத்து இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பகவத்கீதை, பாகவதத்துலாம். ம். அப்ப நல்லா வந்துட்டு பாகவத நம்ம லிசன் பண்ணணும். வாழ்க்கையில கொண்டு வரணும். சத்வ சத்துவகுணத்தில் மரணமடையும்போது ஒருவன் உன்னத சாதுக்கள் வசிக்கும் தூய்மையான உயர் லோகங்களை அடைகின்றான். இப்ப நம்ம இந்த டேப்லர் காலம்ல பார்த்தோம்ல, அதுதான் நம்ம ஸ்லோகங்கள நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? சாத்விக குணத்திலிருந்து ஒருத்தவங்க மரணம் அடைகிறாங்க அப்படின்னா, 8த் சாப்டர்ல படிச்சோம். பகவானே நினைச்சுட்டு உடலை விட்டா பகவான் லோகத்தை நம்ம அடையிறோம், பகவானே அடையிறோம்னு. இல்லைங்களா? இப்ப சாத்விக குணத்துல இருந்து மரணம் யாராவது ஒருத்தவங்க பூரிப்போட ஒரு நல்ல ஒரு விஷயத்தெல்லாம் செஞ்சு ஒரு ஹாப்பியா மரணம் அப்படின்றத அடைஞ்சிட்டாங்கன்னா, அவங்க வந்து உயர் லோகத்துக்கு போறாங்கன்றத பார்க்குறோம். ராஜச குணத்தில் மரணம் அடையும் போது ஒருத்தவங்க வந்து ரஜோகுணத்திலிருந்து மரணம் அடையும் போது பலநோக்கு செயலில் ஈடுபட்டிருப்பவர்களின் மத்தியில் பிறக்கின்றார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த ஜட உலகத்திலேயே இந்த ஜட உலகத்தில் தான் பலநோக்கு செயல்களை நம்ம செய்வோம் இல்லையா? ஸோ அதிலே பிறக்கிறாங்க. தமோ குணத்திலிருந்து ஒருவன் மரணம் அடையும் போது மிருக இனத்தில் பிறவி எடுக்கின்றான். மறுபடியும் கீழே போயிடுறோம். ஃபெயில் ஆயிட்டு. சரியா? திருப்பி மனித பிறவிக்கு வர்றதுன்றது ரொம்ப சிரமமா இருக்கும். சரிங்களா? ஸோ அத நம்ம இங்க பார்க்கறது படிச்ச விஷயங்கள் தான். 14.16ல புண்ணிய செயல்களின் விளைவுகள் தூய்மையானவை அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அவை சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. கண்டிப்பா அதுல பாபம் இருக்காது. ஏன்னா நாலேட்ஜ் இருக்கும் உங்களுக்கு. ம். ரஜோகுணத்தில் செய்யப்படும் செயல்கள் துக்கத்தில் இருக்கும். அதாவது அந்த ஆசைகளோட உ உழண்டுட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அதனால துக்கத்துல இருக்கும். அதே தமோகுணத்தில் செய்யப்படும் செயல்கள் வந்து அதர்மமாவே இருக்கும். சரிங்களா? அப்படின்றத நம்ம இங்க இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்குறோம். ஆனா 3 குணத்திலேருந்து செயல்கள் செஞ்சாலும் எங்கேயாவது நம்ம வந்து பகவானோட லோகத்த அடைஞ்சோன்னு வருதா? இல்ல. அதனால தான் இந்த 3 குணத்துல நம்ப இருக்கக்கூடாது. நம்ம எப்படி இருக்கணும்? சுத்த சத்துவகுணம். ரஜோகுணம், தமோகுணம் இல்லாத சுத்த சத்துவகுணத்துல பக்தி மார்க்கத்துல நம்ம வாழ்க்கைய நம்ம வாழணும். சத்துவகுணத்திலிருந்து உண்மை ஞானம் விருத்தியாகிறது. ரஜோகுணத்திலிருந்து பேராசை விருத்தியாகிறது. மேலும் தமோகுணத்திலிருந்து முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கம் விருத்தியாகின்றன அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சத்துவகுணத்தில் நிலை பெற்றவர்கள் படிப்படியாக உயர்லோகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பூவுலகில் வாழ்கின்றனர் இந்த பூலோகத்துல. மேலும் வெறுக்கத்தக்கதான தமோகுணத்தில் இருப்பவர்கள் நரகலோகத்திற்கு கீழ் நோக்கி செல்கின்றனர் அப்படின்றதை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இது இந்த டேப்லர் காலத்துல பார்த்தோம் இல்லைங்களா? அதுதான் நம்ம இப்ப ஸ்லோகங்கள்ல பார்த்தது. இதுதான் வந்துட்டு நம்ம இப்போ முக்குணங்கள்ல பார்த்த விஷயங்கள். சரிங்களா? சாத்விக குணம் இன்பம், திருப்தி, ஞானம், உயர்வு இதெல்லாம் வந்து தொடர்போட இருக்கும். உடலில் எல்லா கதவுகளும் ஞானத்தினால் பிரகாசிக்கும். அதாவது ரொம்ப பிரகாசமா பூரிப்போட இருப்போம். நல்ல நல்ல செயல்கள்லாம் செஞ்சு பாவம் இல்லாம இருப்போம். அதுக்கப்புறம் சாதுக்கள் வாழும் உயர்ந்த லோகத்துக்கு நம்ம வந்து போவோம்.
தூய்மையானதாக இருக்கும் செயல்கள் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இதுதான் நம்ம இப்போ பார்த்த ஸ்லோகங்களோட விஷயங்கள் தான் டேப்லெட் காலத்தில் பார்க்குறோம். அப்போ குணங்களை தாண்டி செல்லுதல். சரி, இந்த 3 குணத்துல இருந்தும் நம்ம வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல பகவான் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு பிறப்பிறப்பு சிஸ்டத்தில் வெளில வந்துட்டேன்னு இருக்கானா? இல்லை. நம்ம இந்த 14 பிளானட்டரி சிஸ்டத்துக்குள்ளேயே தான் சுற்றிட்டே இருக்கிறோம் இல்லையா? நல்ல செயல் செஞ்சாலும் உயர் லோகத்துக்கு தான் போகிறோம். அதாவது சொர்க்கம், தபலோகம், மகர்லோகம் அந்த மாதிரி தான். அதே வந்து ரஜோகுணத்துல இருந்தா இதே பூலோகத்திலே பிறவி மறுபடியும். தமோ குணத்துல இருந்தா மறுபடியும் பாதாள லோகம் போய் நரகத்திலேருந்து திருப்பி நம்ப இந்த பூலோகத்துல தாழ்ந்த பிறவிலேருந்து வரோம். எங்கேயாவது நம்ம பகவான் லோகத்தை அடைஞ்சோன்னு வந்துச்சா? இல்ல. அப்ப இந்த 3 குணத்திலயுமே நம்ம இருக்கக்கூடாது. அதுதான் நம்மளுக்கு தெரிய வேண்டிய ஒரு விஷயம். இந்த 3 குணத்தையும் நம்ம தாண்டணும். அப்ப என்ன பண்ணணும்? ஆ தாண்டியவரின் அறிகுறி எப்படி இருக்கும்? அவரது நடத்தை என்ன? எப்படி தாண்டுவது? இதெல்லாம் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். சரிங்களா? இதெல்லாம் தான் நம்ம லெசன். நம்ம என்ன பண்ணணும்? இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து நம்ம எப்படி வெளியில வரணும்? அப்படின்றதுக்கான லெசன் தான் இப்ப நம்ம பார்க்க போறது. ஸோ அப்ப வந்துட்டு 14.19 ஸ்லோகத்துல எல்லா செயல்களிலும் இயற்கையின் குணங்களை தவிர வேறு கர்த்தா யாரும் இல்லை. சரிங்களா? நம்ம செய்யற செயல்களுக்கெல்லாம் யாரு தான் வந்து யார் தான் நம்மள செய்ய வைக்கிறாங்க? இந்த 3 குணங்கள் தான். சரிங்களா? பரமபுருஷ பகவான் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்பதையும் அறிந்து முறையாக காண்பவன் எனது ஆன்மீக இயற்கையை அடைகின்றான். அப்படின்றத இங்க பகவான் நமக்கு சொல்றாங்க. பகவான் எப்படி இருக்காங்க? இந்த 3 குணங்களுக்கு கட்டுப்பாட்டுல இல்ல. இந்த குணங்கள கட்டுப்படுத்துற நிலையில இருக்காங்க. சரிங்களா? ஸோ இத தெரிஞ்சு நம்ம பகவான்ட்ட நம்ம பக்தி பண்ணும்போது, நம்ம பகவான் லோகத்த அடையிறோம் அப்படின்றத பார்க்குறோம். 14.20 ஸ்லோகத்துல உடலை உடையவன் ஜட உடலுடன் தொடர்புடைய இந்த 3 குணங்களிலிருந்து உயர்வு பெற முயலும்போது பிறப்பு, இறப்பு, முதுமை மற்றும் இவற்றின் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று இந்த வாழ்விலேயே அமிர்தத்தை சுவைக்க முடியும். அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? சரி, இதுக்காக நம்ம வந்துட்டு இப்ப நம்மளுக்கு தெரியுது முக்குணங்கள்ல இருக்கிறது சிரமம். நம்மளுக்கு வந்து இந்த பிறப்பிறப்பு சுழற்சின்னு. ஆனா இந்த ஜட உடலுடன் தொடர்புடைய இந்த 3 குணங்களில் உயர்வு பெற முயலும்போது, நம்ம என்ன பண்ணணும்? பக்தி மார்க்கத்துக்கு நம்ம வரும்போது, நம்ம என்ன ஆகுறோம்? பிறப்பிறப்பு சுழற்சி, இந்த முதுமை, இந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து இதுலேருந்து விடுதலை ஆகுறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். இந்த வாழ்க்கையிலேயே நம்ம வந்து அமிர்தத்தை சுவைக்க முடியும். ஆத்ம நிலையிலேருந்து பக்தி பண்ணும்போது நம்மளுக்கு அர்ஜுனன் சொன்னாங்கல்ல, "உங்கள பத்தி கேட்கறதே எங்களுக்கு வந்து அமிர்தமா இருக்கு" அப்படின்னு. ஸோ அந்த மாரி பக்தி பண்றதே நமக்கு வந்து அமிர்தமா இருக்கும். சரிங்களா? அமிர்தத்தை சுவைக்க முடியும். அது செய்யும்போது நம்மளுக்கு கண்டிப்பா ரியலைஸ் ஆகும். சரிங்களா? அர்ஜுனன் வினவினார், "எம்பெருமானே, இந்த 3 குணங்களை கடந்தவன் அறிகுறிகள் ஆம் கடந்தவனை அறிவதற்கான அறிகுறிகள் யாவை? அவனது நடத்தைகள் யாவை? இயற்கை குணங்களிலிருந்து அவன் உயர்வு பெறுவது எவ்வாறு?" அப்படின்றதையும் இந்த கொஸ்டின்ஸ்ல நமக்காக அர்ஜுனன் கேட்டிருக்காங்க. சரிங்களா? பகவான் என்ன உபதேசம் கொடுக்குறாங்கன்றத நம்ம பார்ப்போம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பாண்டுவின் மைந்தனே, பிரகாசம் எப்போ வரும்? சாத்விக குணத்துல இருக்கும்போது பிரகாசம் வரும். பற்றுதல் எப்போ வரும்? ரஜோகுணம் இருக்கும்போது வரும். மயக்கம் எப்போ வரும்? தமோ குணம் இருக்கும்போது வரும். ஆகியவை தொடர்பில் தோன்றியிருக்கும் போதும் அவற்றை வெறுக்காதவனும் அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கமடையாதவனும். சரிங்களா? நம்மகிட்ட இதெல்லாம் இந்த 3 குணங்கள் நம்மகிட்ட இருக்கும். இயல்பு அது. அது இருக்கும்போது அதுக்கு ரியாக்டும் பண்ணக்கூடாது. அது இல்லாதப்ப அது அதுக்கான ஏக்கமும் இருக்கக்கூடாது. சரிங்களா? சமநிலையில இருக்கிறது. அதனால தான் இது எல்லாமே என்னன்னா, ஜட உலக விஷயங்கள் அப்படின்னாலே அத நம்ம சமநிலையில் ரியாக்டே பண்ணக்கூடாது அதுக்கு. அத நம்ம வந்து ஆரம்பத்திலேருந்து பார்க்குறோம். இயற்கை குணங்களின் விளைவுகளுக்கு மத்தியில் ஸ்திரமாக சஞ்சலமின்றி நடுநிலையில் சமநிலையில இருக்கிறது. சரிங்களா? ஆ அப்பாற்பட்டு இருப்பவனும் குணங்களே செயல்படுகின்றன. சரீரம் தானே செயல்படுது. அது மாரி குணங்கள் தான் செயல்படுது. அப்படின்றத நம்ம வந்து ஒரு விட்னஸா இருக்கணும். நம்ம வந்து ரியாக்ட் பண்ணி அதில நம்ப சம்மந்தப்பட்டுறக்கூடாது. எந்த ஒரு விஷயம் வாழ்க்கையில நடந்தாலும், சரீரம் தான் செயல்படுது. குணங்கள் தான் செயல்படுது. நம்ம எப்படி இருக்கோம்? ஆத்மா. பகவானோட அங் பார்ட் அண்ட் பார்சல் இல்லையா? பகவானோட சொரூபம். அந்த ஒரு நிலையில இருக்கிறது. சரிங்களா? என்பதை அறிபவனும், தன்னில் நிலை பெற்று இன்பத்தையும், துன்பத்தையும் சமமாக காண்பவனும். சரிங்களா? மண்ணையும், கல்லையும், பொன்னையும் சமமாக காண்பவனும். இத வந்து நம்ம இந்த ஸ்லோகத்த படிக்கும்போது, ஆத்ம் சரீரத்திலேருந்து பாயிண்ட் ஆஃப் வியூல படிச்சோம்னா கஷ்டம். சரிங்களா? இப்ப நம்ம எல்லாருமே ஆத்மா. நமக்கு சரீரமே கிடையாது. சரிங்களா? நம்ம எல்லாருமே என்ன? ஆத்மா. அந்த நிலையிலேருந்து இந்த ஸ்லோகத்த படிச்சோம்னா, ரியலைஸ் ஆகும். சரிங்களா? அந்த ஆத்ம நிலையிலேயே நம்ம வந்து லைஃப்பையும் நம்ம வாழணும்.
எப்படி வாழணும்? எல்லார்ட்டையும் அன்பா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே செய்யணும், நம்மளோட கடமைகளை சரிவர செய்யணும், பகவானுக்கு பக்தி பண்ணணும், எல்லார்ட்டையும் அன்பா இருக்கணும், ஆனால் பகவான்கிட்ட மட்டும் அட்டாச்மெண்ட்டோட இருக்கணும். அவங்க நாம ரூப குணலீலைகள் லயிச்சிருக்கணும். அதே சமயத்தில் நம்மளோட கடமைகளையும் செய்யணும். சரிங்களா? ஆத்ம நிலையிலேருந்து செய்கிறது. ஸோ இந்த ஸ்லோகத்தை மறுபடியும் படிக்கலாம். ஆத்மா அப்படி இப்போ எல்லாருமே நம்ம சரீரத்தில் மறந்துடுவோம். சரியா? நான் ஆத்மா. அதுதானே எப்பயும் இருக்கிறது. சரீரம்ன்றது மாற்றத்துக்கு உட்பட்டது தானே இல்லையா? நம்ம நிறைய ஸ்லோகத்தில் படிச்சிட்டோம். 5.18 படித்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு நேற்று 13th ஸ்லோகத்துலையும் படிச்சிட்டோம், சாப்டர்லையும். சரிங்களா? ஸோ அதனால் மற்றதெல்லாம் வந்து ஞான சக்ஷு பார்த்தோம்ல, மற்றதெல்லாம் மாற்றத்துக்கு உட்பட்டது. ஆத்மா மட்டும்தான் மாறாது, கூடவே பகவான் இருக்காங்க. அதுதான் நம்மளோட பார்வையாக இருக்கணும் அப்படி நம்ம படித்தோமா நேத்திக்கும். ஸோ அந்த வகையில் நம்ம இப்போ எல்லாருமே ஆத்மானும் போது பார்க்கும்போது பிரகாசம் பற்றுதல் மயக்கம் இது ஆத்மாவுக்கு உண்டா? கிடையாது. சரிங்களா? இதெல்லாம் என்ன பண்ணுது? சரீரம் தான் செயல்படுது. சரீரம் வந்து குணங்களோட தாக்கத்தில் செயல்படுது, அந்த நிலையில் பார்க்கறது. சரிங்களா? அப்போ அதெல்லாம் தோன்றும் போது வெறுக்காதவனும், இல்லாதப்ப ஏக்கப்படாதவனும், குணங்களின் விளைவுகளுக்கு மத்தியில் ஸ்திரமாக சஞ்சலமின்றி அதெல்லாம் தாக்குனாலும் நம்ம ஆத்ம நிலையில ஸ்திரமா இருக்கிறது. சரியா? நடுநிலையில இருக்கிறது, எதுக்கும் ரியாக்ட் ஆகாம நடுநிலையில இருக்கிறது. குணங்களே செயல்படுகின்றன என்பதை அறிந்தவனும், தன்னில் நிலை பெற்று இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக காண்பவனும். தன்னில்னா ஆத்ம நிலையில நிலை பெற்று இன்பமாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சமமாக பார்க்கறது. சரிங்களா? ஆத்ம நிலையில் இருக்கும். மண், கல், பொண்ணு வச்சா நம்மளுக்கு வித்தியாசம் தெரியுமா? தெரியாது இல்லையா? சரீரத்தோட பார்வையில் பார்த்தா தான் எது உயர்வு எது தாழ்வு, அந்த டிஸ்கிரிமினேஷனே அப்போ தான் வரும் நமக்கு இல்லையா? ஆனால் ஆத்ம நிலையில் பார்த்தோன்னா இது கல், மண், பொண்ணு எல்லாமே சமமாக தான் இருக்கும் இல்லையா? அப்புறம் வந்து பிரியமானவற்றிலும் பிரியமற்றவற்றிலும் சமநிலை உடையவனும். எனக்கு உங்களை பிடிக்கும், இவங்களை எனக்கு பிடிக்காது, எனக்கு இந்த உணவெல்லாம் பிடிக்கும், எனக்கு இந்த உணவெல்லாம் பிடிக்காது. சுவை எதில் தெரியுது? ஆத்மாவிலையா இது நம்மளோட சரீரத்துலையா? நாக்கில் தான் இல்லையா? ஸோ அதனால் எந்த ஒரு பிரியமானது பிரியமில்லாதது அப்படின்றதுல இல்லாமல். சரிங்களா? திடமானவனும் புகழ்ச்சி இகழ்ச்சி மானம் அவமானம் ஆகியவற்றில் சமநிலை பெற்றவனும் நண்பனையும் எதிரியும் சமமாக நடத்துபவனும் எல்லா பலநோக்கு செயல்களையும் துறந்தவனாகவும். ஏன்னா ஆத்மாவுக்குன்னு பலன் தர விஷயம் இந்த ஜட உலகத்தில் ஏதாவது இருக்கான்னு கிடையாது. ஆத்மாவுக்கு பலன் தர விஷயன்றது பக்தி தான், பக்தி மட்டும்தான் இல்லையா? அப்போ இந்த பலநோக்கு செயல்கள் அதுக்கு தேவையா? ஆத்மாவுக்கு தேவையானா இல்லை இல்லைங்களா? ஸோ அதனால பலநோக்கு செயல்கள் துறந்தவனும் மனித இயற்கை குணங்களை கடந்தவனாக கூறப்படுகின்றான். அப்போ ஆத்மாவா நம்ம நிலையில் அந்த நிலையில் உணர்ந்து பக்தி பண்ணிட்டு அதே சமயத்தில் நம்ம கிட்ட வர இந்த விஷயங்களை நம்ம எப்படி நம்ம வந்து கேர்ஃபுல்லாக அதுலேருந்து விலகி இருக்கிறது அப்படின்றது ரொம்ப அழகாக பகவான் நமக்கு இதில் சொல்கிறாங்க. படிக்கும்போது தியரட்டிக்கலாக அப்படின்னு இருக்கும். சரிங்களா? ப்ராக்டிக்கலாக நிறைய சேலஞ்சஸ் உண்டு. ஆனால் எப்பயும் நம்ம படிக்கிறது தான். பக்தியில் நம்ம ஸ்திரமாக இருந்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு மெட்டீரியல் டிட்டாச்மெண்ட் வந்துடும். சரிங்களா? அதுதான் நம்மக்கிட்ட யுக்த வைராக்கியம்னு சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை பக்தி மார்க்கமாக கொண்டு வரணும். சரீரம் ரொம்ப ரேராக கிடைக்கிற மனித சரீரம், அதை நல்ல மகசூல் எடுக்கணும், பக்தி பண்ணணும். அந்த சரீரத்துலேருந்து எக்ஸ்பேன்ஷன் தான் என்னது? நம்மளோட ஃபேமிலி. அதையும் நம்ம முடிஞ்ச வரைக்கும் பக்தி மார்க்கத்தில் கொண்டு வரணும். அவ்வளோ ஈஸி கிடையாது. ஃபஸ்ட் நம்ம வர்றதும் ஈஸி கிடையாது, மற்றவங்களை கொண்டு வருது. ஆனாலும் முயற்சி. சரிங்களா? பகவான் வந்து பெர்ஃபெக்ஷன் பார்க்க மாட்டாங்க. நம்மளோட அந்த எண்டிவர் தான் பார்ப்பாங்க. சரிங்களா? நீ கரெக்டாக பண்ணியா? ம் நீ பண்ணியா? அதான் சரியா? அதனால் அந்த எண்டிவர் தான் பகவான் வந்து நம்மளை பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம இது கண்டிஷன் சோல். சரிங்களா? அவ்வளோ பர்ஃபெக்டாக நம்மளால் எதையும் பண்ண முடியாது. ஆனால் அந்த எண்டிவர் அவசியம் நம்ம பண்ணணும். சரிங்களா? அதுதான் பகவான் வந்து நம்மகிட்ட பார்ப்பாங்க. அதனால் பக்தி நல்லபடியாக நம்ம பண்ணுவோம் பகவானோட அனுகிரகத்தில். 14.26 இதுதான் வந்து எப்படி நம்ம வந்து இது குணங்களை வந்து கடந்து நம்ம வந்து வெளியில் வர்றது அப்படின்றதுக்கான ஸ்லோகம். இது வந்து 22லேருந்து 25 வரைக்கும் நம்ம படிச்சிட்டோம். இப்போ 26 மெயினான ஸ்லோகம். அங்கே 13.22ல் காரணம் குண சங்கோஷ பிரச்சனை இதுதான் அப்படின்னு பார்த்தோமா, அந்த பிரச்சனைக்கான தீர்வு இதுதான் அப்படின்னு 14.26ல் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? எந்த சூழ்நிலையிலையும் தவறாமல் எனது பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபடுபவன். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். எந்த நரகத்தில் கொண்டு போய் போட்டாலும் கிருஷ்ணா, சொர்க்கத்தில் கொண்டு போய் போட்டாலும் கிருஷ்ணா. சரிங்களா?
எந்த சூழ்நிலையிலையும் நம்ம வந்துட்டு இப்போ நம்ம ரொம்ப நம்மளுக்கு உடம்பு முடியல, மூச்சு விடுவோம். ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயத்தில் ஈடுபட்டிருக்கோம், மூச்சு விடுவோம் இல்லையா? அதே மாதிரி எந்த சூழ்நிலையிலையும் பக்தி அப்படின்னு இருக்கணும், தவறாமல். மறந்துடவே கூடாது, சரிங்களா? எனது பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் அன்பு தானே, பகவான்கிட்ட வெளிப்படுத்துகிற அன்பு. எதுலையுமே கிருஷ்ணா ஏன்னா கூடவே இருக்காங்க. இப்போ நம்ம ஹஸ்பண்டு இல்லைன்னா ஒய்ஃபு பிள்ளைங்க கூட இருக்காங்க, விட்டுட்டு நம்ம மட்டும் சாப்பிடுவோமா? மாட்டோம். ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்களாம் திருப்தியாக சாப்பிட்டாங்களா அப்புறம் நம்ம சாப்பிடுவோம். இயல்பு இயல்பு இல்லையா அது? அதே மாதிரி தான் பகவான் நம்ம கூடவே இருக்காங்க, பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு நம்ம ஃபுட் எடுத்துக்கிறோம். அதில் என்ன கஷ்டம்? வராதே. பகவான நம்ம வந்து நம்ம கூட இருக்கிறத உணர்ந்து நம்ம வந்து நம்ம வாழ்க்கை இருக்காங்க, இதயத்திலே எப்பயும் இருக்காங்க. நம்ம இத்தனை நாள் அவங்கள விட்டுட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டோம். விட்டுட்டு சாப்பிட்றது, விட்டுட்டு பேசுறது, அவங்கள இன்க்ளூடே பண்ணல. அவங்கள ஒதுக்கி வச்சுட்டு நம்ம மற்ற வேலையெல்லாம் செய்கிறோம். அதனால தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எல்லாத்துலேயும் பகவானை கொண்டு வரணும். எப்படி? எந்த சூழ்நிலையிலையும். உடம்பே முடியலனாலும் பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணுவோம்? ஒரு கஞ்சாவது எடுத்து வச்சுட்டு தான் நம்ம படுத்து தூங்குவோம் இல்லையா? உடம்பு சரியில்லைனாலும். அது மாதிரி எந்த சூழ்நிலையும் தவறாமல் எனது பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து, இந்த ஜட குணங்களால் நம்ம கட்டுண்ட வாழ்க்கை பார்த்தோம்ல, நல்லது செஞ்சாலும் சொர்க்கம், கெட்டது செஞ்சாலும் நரகம், பலநோக்கு செயல் செஞ்சாலும் இந்த பூலோகத்திலே வாழ்க்கை. அப்போ இது இந்த இந்த மெட்டீரியல் வேர்ல்டுலேயே தான் நம்ம இருக்கோம், பிறப்பு பிரசர்ஷன். அந்த குணங்கள்லேருந்து நம்ம கடந்து பிரம்மன் நிலைக்கு வந்துடுகின்றான். ஆத்ம நிலைக்கு நம்ம வந்துடும், சரிங்களா? மகான் லோகத்தை நம்ம அடைஞ்சிடலாம் பக்தி பண்ணோன்னா. 14.27 ஸ்லோகத்தில் மேலும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி இன்பத்தின் தர்மமுமான அருவ பிரம்மனின் ஆத்தாரம் நானே அப்படின்னு பகவான் சொல்கிறாங்க, சரிங்களா? அப்போ பிரம்மன் அப்படின்றது என்னன்னா மரணமற்றது, அதாவது எப்பயும் இருக்கிறது, அழிவற்றது, எப்பயும் இருக்கிறது, நித்தியமானது, எப்பயும் இருக்குது, அதாவது எட்டர்னல், எப்பையும், சரிங்களா? இறுதி இன்பத்தின் ஆத்தாரம் அதுதான் யாரு? ஆத்மநிலை, சரிங்களா? ஸோ அதோட ஆத்தாரமாக யார் இருக்கா? பகவான் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம், சரிங்களா? இதுதான் நம்ம வந்துட்டு 14th சாப்டரில் நம்ம பார்த்தது. குணங்கள்லாம் எப்படிலாம் செயல்படுது, அந்த போராட்டம் ஏன் நம்ம மனசு எப்பயும் சஞ்சலமாகவே இருக்குன்னா இதெல்லாம் தான் காரணம். 3 குணங்களோட தாக்கத்தினால தான் இவ்வளோ போராட்டம், சரிங்களா? ஸோ அதுலேருந்து நம்ம என்ன பண்ணணும்னா நல்லபடியாக 14.26 பகவான் நம்ம எப்படி அதுலேருந்து வெளில வருதுன்ற மார்க்கத்தை கொடுத்தாங்க. எந்த சூழ்நிலையும் நம்ம பகவானை இன்க்ளூட் பண்ணிக்கணும், சரிங்களா? பகவான்கிட்ட பக்தி பண்ணணும், நம்ம அன்பை வெளிப்படுத்தணும், பகவானோட சேர்ந்து நம்ம வாழ்க்கை நம்ம வாழணும். ஏன்னா கூடவே இருக்காங்க, விட்டுடாமல் அவங்கள உணர்ந்து சேர்ந்து நம்மளும் என்ன பண்ணோம், அவங்களுக்கு பக்தி பண்ணி வாழும்போது குணங்களை நம்ம கடக்க முடியும், பிறப்பிறப்பு சுழற்சியை நம்ம கடக்க முடியும். ஏன்னா குணங்கள் அந்த குணத்திலேருந்து செயல்படுறதுனால தான் கர்ம பலன்றது. அதே நம்ம வந்துட்டு இல்லை அப்படின்னும்போது கர்ம பலனே இருக்காது இல்லையா? நம்ம பண்ணுறதெல்லாம் அக்கர்மா, அதாவது பகவானுக்கு பக்தி, அதுதான். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்ருபஸ்ய கிருபா சிந்து உபயவச்ச பதிதானாம் பாவனே வைஷ்ணவ நம அனந்த கொடி வைஷ்ணவனுக்கு ஜெய் ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. நல்லபடியாக நம்ம வந்து 14th சாப்டர் பகவானோட அனுகிரகத்தில் பார்த்துருக்கோம்.